ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரிய தெளிவா மாட்டேங்குது. இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. எஸ் சார் தெரியுது. ஓகே. வார்ம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். இன்னைக்கு 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. ஆக்சுவலா இந்த 18 அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவா ஒன்றும் கத்துக்க மாட்டோம். நம்ம ஏற்கனவே என்னெல்லாம் படிச்சோமோ அந்த ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயத்துல கர்ம யோகம், அப்புறம் வந்து ஆஹ் இருக்கக்கூடிய 7ல இருந்து 12 வரை பக்தி யோகம், அதுக்கு அடுத்தது ஞான யோகம் பத்தி சொன்னார் இல்லையா? அதனுடைய சுருக்கத்தை தான் இங்க சம்மரி மாதிரி கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? துறவத்தின் முழுமைன்றதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஆச்சாரியரோட ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம போலாம். எல்லாரும் பிரணதி மியூட்ல இருந்து சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणी नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ மொத்தம் இந்த 18வது அத்தியாயத்துல 78 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓகேங்களா? முதல் 12 ஸ்லோகத்துல ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்ம யோகா, அதாவது கர்ம யோகம் பண்ணி நம்ம எப்படி ஒரு மனிதன் தன்னை விடுதலை பண்ணிக்கிறதுன்னு சொல்றாரு. 13ல இருந்து 17 வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்யறதுக்கு வந்து 5 காரணங்கள் இருக்குன்றத பார்க்க போறோம். 18ல இருந்து 40 வரையும் பார்த்தீங்கன்னா இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா? அந்த 3 குணங்கள் எப்படி வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுன்றத பார்க்குறோம். 41ல இருந்து 48 வரையும் இந்த வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றி நம்மளை எப்படி ஒருத்தர் தூய்மைப்படுத்திக்கிறது, அவங்கவுங்க இருக்கக்கூடிய ஆசிரமத்துல இருந்துட்டு எப்படி தன்னை தூய்மைப்படுத்திக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து 49ல இருந்து 55 வரையும் உயர்ந்த நிலை பிரம்மன் பிளாட்ஃபார்முக்கு எப்படி போலான்றத சொல்றாரு. 56ல இருந்து 66 வரையும் தூய பக்தி எப்படி கிருஷ்ண உணர்வோட செய்யறதுன்ற பார்க்க போறோம். 67ல இருந்து 68 வரையும் முடிவை சொல்ல போறார். ஓகேங்களா? ஸோ இது திருப்பி திருப்பி நமக்கு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகத்துடைய சாராம்சம், நான் வந்து ஒரு ஆத்மா,
கடவுளுடைய நித்திய சேவகன். ஓகேவா? ஸோ நான் அவருக்கு வந்து என்ன சேவை செய்யணும்? பக்தி தொண்டு செய்யணும். எப்படி பக்தி செய்யணும்? களங்கமற்ற பக்தி தொண்டு செய்யணும். அட்லீஸ்ட் நம்ம இந்த 18 நாள்ல இந்த 2 லைன்ஸாவது நமக்கு டேக் ஹோம் மெசேஜா இருக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத அஷ்டதோசோऽध्याय மோக்ஷ சந்நியாச யோகः. ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Hare Krishna. Arjuna uvacha sannyasasya mahabaho taktam ichami veditum tyagasya cha rishikesha pridakeshini shudana. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அர்ஜுனன் பேசுறாரு. பேசும்போது வந்து லாஸ்ட் வேர்டு கவனிங்க. கேசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேசின்னா ஏன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேசி என்ற அசுரனை வந்து கொண்டிருக்கார். ஓகேவா? ஸோ கேசி என்ற வதம். அப்போ வந்து இங்க அசுரனை வந்து கொன்றதுனால கேசி என்ற பெயர் இருக்கு அவருக்கு. அதுக்கு அடுத்தது 3வது லைன்ல பாருங்க. தியாகஸ்ய ச ரிஷிகேஷ. ரிஷிகேஷன்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? எல்லா புலன்களுக்கு அதிபதி தான் வந்து ரிஷிகேஷர் இல்லையா? அதனால கடவுளுக்கு வந்து 2 அடைமொழியை யூஸ் பண்ணிருக்கார். ரிஷிகேஷா, கேசி. ஸோ இங்க ஏன் கேசின்ற வார்த்தை இதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லா புலன்களை கண்ட்ரோல் பண்ணி அதிபதியா இருக்கிறது அவர்தான் இல்லையா? ஸோ அதனால ரிஷிகேஷா, நம்மளுடைய இந்திரியங்களை அவருக்கு வந்து நம்ம சேவையில ஈடுபடுத்தணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கேசி. நம்ம மனசுக்குள்ள நிறைய அசுரன் என்ற டவுட் என்ற அசுரன் இருக்கும், சந்தேகம் என்ற அசுரன் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் அழிக்கக்கூடியவர் தான் கடவுள். இப்போ வந்து இந்த கேசி அசுரன் இல்ல. ஓகேவா? பட் நமக்குள்ள ஒரு அசுரன் இருக்கான். அது என்ன? அவர் வந்து நம்ம நம்ப மாட்டோம். பக்தின்னு வந்தாவே நம்ம நிறைய கேள்வி கேட்போம் இல்லையா? அந்த சந்தேகம்ன்ற அசுரரை அழிக்கிறதுக்கு உரியவர் அவர்தான். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இங்க கேட்கிறாரு. இங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா 2 கேள்வி கேட்கிறார். சந்நியாசிஸ்ய மகாபாகோ தத்துவம் இச்சாமி வேதித்தும் தியாகஸ்ச. 2 வார்த்தை கேட்கிறார். சந்நியாசி என்ன, தியாகஸ்சன் அப்படின்னு என்ன? ஓகே. நம்ம ஏற்கனவே வர்ணாசிரம சங்கத்துல பார்த்திருக்கோம். அதாவது பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசா இல்லையா? சந்நியாசம் என்னன்னா எல்லாத்தையும் திறந்துடுறது இல்லையா? எல்லா செயல்களையும் அதனுடைய பலன்களை எல்லாத்தையும் திறந்துட்டு கடவுளுக்கோசம் வாழ்றது சந்நியாச. 2வது லைன்ல வந்து 3வது லைன்ல தியாகஸ்ய. தியாகம்னா என்னன்னா நம்ம செயல்களை செய்யணும். ஆனா பலன் மேல பற்றுதல் இல்லாம பலன்களை வந்து கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிக்கிறது தான் தியாகம். ஓகேங்களா? ஸோ இது யார் பண்றாங்கன்னா கர்ம யோகிகள் பண்றாங்க. ஓகே. சன்னியாசி வந்து பாத்தீங்கன்னா இந்த சன்னியாசி கேடர்ல இருக்கிறவங்க பண்றாங்க. ஓகேங்களா? இந்த இத பாயிண்ட் புரிஞ்சிச்சுங்களா? நம்ம 2 வார்த்தையோட இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கணும். சன்னியாசி அண்ட் தியாகம் சொல்லிட்டு துரத்தல். செயல்களின் பலனை துறக்கிறது. அதுதான் வந்து இங்க தியாகசியன்னு சொல்றாங்க. புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா. இந்த ஸ்லோகத்துல 4 வேர்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சந்நியாச, தியாக, தியாகஸ்ய, ரிஷிகேஷா, கேஷி. ஓகேவா? மாதாஜி இதுக்கு பதில் சொல்றாரு கிருஷ்ணர். Shri Bhagavan uvacha kamyanam karmanam nyasam sanyasam kavayo viduhu sarma karma phalatyagam prahutyagam vichakshanaha. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இங்க பதில் சொல்றாரு பகவான் கிருஷ்ணன். ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் வந்துதான் சந்நியாசம். அதே செயல்களின் பலன்களை வந்து துறக்கிறது வந்து தியாகம் என்று சொல்றாங்க. என்ன எப்படி சொல்றாரு? நான் சொல்றேன்னு சொல்லல. இது ஏற்கனவே கற்றறிந்த சான்றோர்களும் அறிஞர்களும் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது டிரான்ஸ்லேஷன் ஒருத்தவங்க படிங்க மாதாஜி, பிரபுஜி. எல்லா விதமான எல்லா பலநோக்கு விதமான செயல்களையும் படிங்க மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களுக்கும்
தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். இது முடிச்சிடுங்க. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு, இப்போ செயல்களின் பலனை திறந்துட்டாரு, ஒருத்தர் செயலை துறக்காம போயிட்டாரு, அதனால சன்னியாசி தியாகிசின்னு சொல்றோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சில விஷயங்களை வந்து யாருமே துறக்க கூடாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா யாகம், தானம், தவம். ஓகேவா? யாருமே வந்து இதை துறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க சொல்லியிருக்காங்க? வேதங்கள்லயே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஏன் இதை துறக்க கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, யாகங்கள் செய்யறதுனால ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை அடைய முடியும். ஓகேவா? தியானம் பண்றதுனால, அதாவது தானம் தர்மம் பண்றதுனால அவன் என்ன ஆக முடியும்னா மனசு வந்து தூய்மை ஆகும். எப்படிப்பா இதுன்னு அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது நான் மாத்திரம் தான் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம் இல்லையா? ஆனா இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து இருக்கு இல்லையா? அதனால வந்து அந்த தானம் வரும்போது அவனுடைய இருதயம் வந்து தூய்மை அடையுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. தவம் நம்ம நேத்தும் பார்த்தோம். இந்த 3 குணாதிசைக்குள்ள எப்படி பண்ணுவோம்? தவம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா, உடல் அளவுக்கு சில தவங்களை அனுஷ்டிக்கணும். வார்த்தை அளவுக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனசளவுக்கு எப்படி இருக்கணும்ன்றத நம்ம பார்த்தோம். இந்த 3 விஷயங்கள் எல்லாருமே மஸ்ட் ஃபாலோ பண்ணணும். நீ சன்னியாசியா இரு, யாரா இருந்தாலும் இரு, இந்த 3 செயல்களை நீ என்னைக்குமே துறக்க கூடாது. ஏன்னா அது ரொம்ப செய்ய வேண்டியது அவசியம் சொல்லிட்டு யார் சொல்றாரு இதெல்லாம்? கிருஷ்ணரே சொல்றார். ஓகேவா? ஏன்னா அது மிக தூய்மையான, மிக சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்றார். சோ என்ன தான தவம் வந்து நமக்கு மஸ்ட். ஏன்னா இது சிறந்தவங்களுக்கும் சொல்லியிருக்காங்கன்னா நம்மளும் கண்டிப்பா பண்ணணும்ன்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்லோகம் படிங்க. கமலா மாதாஜி. एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मतम् उत्तमम्. हरे कृष्ण. ஓகே, சரி. சோ இங்க என்ன சொல்றாங்க, இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். என்ன சொல்றாரு? ரொம்ப இம்பார்ட்டன்ட் வார்த்தை. நம்ம கர்ம யோகிகளுக்கு சொல்றாரு இல்லையா? எல்லா செயலும் உனக்கு விதிக்கப்பட்ட செயலை செய்யு, பற்றின்றாம செய்யு அப்படின்றார். நமக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை, நமக்கு பலன் வந்து இப்படிதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ பற்றுதல் இல்லாம எந்த பலனை எதிர்பார்க்காம நம்ம கடமையை செய்யணும். ஓகே. இது அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, இது நமக்கு கூட. இதெல்லாம் சொல்லிட்டு இதுதான் என்னோட முடிவான அபிப்பிராயம் சொல்லிட்டு முடிக்கிறாரு பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்ததுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டேபிளர் காலம் பார்க்க போறோம். ஓகேவா? சோ அந்த டேபிளர் காலத்துல நம்ம எந்த கேட்டகரியில நிக்கிறோன்றத நம்ம பார்க்கலாம். ஓகே. பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை வந்து நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது கரெக்டா தப்பா? ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் இல்லையா? ஓகே. அதுக்கு அடுத்தது நான் அந்த ஒரு செயலை செய்யறது வந்து நம்மளுடைய கடமை இல்லையா? சோ நம்ம கடமைன்னு நினைச்சிட்டு அந்த செயலை வந்து பற்றுதல் இல்லாம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், கடமை உணர்வோட, அப்ப அந்த மனிதன் எந்த குணத்துல இருக்கிறா? கடைசி கரெக்ட், சத்துவ குணத்துல இருக்கான். அந்த டேபிளர் காலத்துல இருக்கதான் கேக்குறேன். கடமை எதுன்னு தெரியாம ஒரு மாயைக்குள்ள இருந்துட்டு அவன் செய்யறான்னா அவன் எந்த குணத்துல இருக்கிறான்? ஓகே. கடமையை செய்யறான் கஷ்டப்பட்டு. பட் அதுல வந்து நான் முன்னேறணும், ஓகேவா, நான் வந்து பலன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறான். கஷ்டப்பட்டு வேதங்களை என்ன சொல்லிக்கோ அதெல்லாம் செய்யறான். அவன் எந்த குணத்துல இருக்கிறான்? சுத்த சத்துவ குணம். இல்ல பிரபு, தான் வந்து பலன் அடையணும்னு நினைக்கிறான். நான் வேதங்கள்ல சொல்லியிருக்க சில சாங்கியங்கள் எல்லாம் பண்றேன், ஒரு யக்னம் பண்றேன், நான் ப்ரமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன குணத்துல இருக்க? இல்ல பிரபு,
நான் ஒரு வேலையை செய்யறேன், எனக்கு அதுல சரிங்க. நன்மை வரணும்னு நினைக்கிறேன்னா ம், ம். அப்ப எந்த குணம்? எனக்கு பொருள் ஆசை எல்லாம் இருக்கு. இப்ப சத்துவ குணமா ரஜோகுணம் மாதாஜி. சூப்பர். சத்துவ குணம் ரஜோகுணம். மாதாஜி. ரஜோகுணம் ஓகே. சத்துவ குணம். மாதாஜி, இங்க 13, 14 ஸ்லோகங்கள், ஓகே, 16 16 இந்த 3 ஸ்லோகங்கள் படிங்க மாதாஜி. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் ஒரு 6 ஸ்லோகங்கள் முடிங்க மாதாஜி. வரேன். ஓகே மாதாஜி. பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோத மே சாந்தே கிருத்தாந்தே प्रोक्तानि சித்தயே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கர்ணம் ச பிரதிக் விவிதம் விவிதா ச பிரதிக் சேஷ்டா दैवं चैवात्र पञ्चमं शरीरवाङ्मनोभिर्यत् कर्म प्रारभते नरक न्यायं वा विपरीतं वा पञ्चैते तस्य हेतवः तत्रैवं प्रतिकर्तारम् आत्मानं केवलं कुयः पश्यत् कृतबुद्धित्वान् न स पश्यति दुर्मति 16 முடிச்சிட்டே மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி 16 ஸ்லோகம் மட்டும் படிச்சிருக்கேன். 13, 14, 15, 16. ஓகே, பரவாயில்ல. சோ இப்ப வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு வந்து 5 பேரை சொல்றாங்க. இது நம்ம போன அத்தியாயத்துல கூட பார்த்திருக்கோம். ஒரு செயலை செய்யறதுக்கு வந்து 3 பேருன்னு பார்த்திருக்கோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 பேரு சொல்றாங்க. அப்ப வந்து படிச்சது வந்து ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? நம்ம ஒரு ஆசை, ஒரு விஷயத்தை இஷ்டப்படுறோம்னா நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் பண்றோம்னு சொல்லிட்டு. அப்படி இல்ல. கடவுள் வந்து அத வந்து சாங்ஷன் பண்றாரு. பிரகிருதி அது வந்து பார்த்தீங்கன்னா, என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த வசதிய வந்து நமக்கு குடுக்குது. அதனால நம்ம அந்த வேலைய செய்றோம். பட் நம்ம என்ன நெனச்சிருக்கோம், வித்தியாசமா உல்டாவா நெனைப்போம். இல்லையா? ஸோ அந்த 5 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஆம் ஆத்மா, இந்த உடலு, இந்திரியங்கள், முயற்சி, பரமாத்மா. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 விஷயங்கள் வந்து நித்தியமானது. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மா, பரமாத்மா. மூத்த 3 வந்து பார்த்தீங்கன்னா, பௌதிகமானது. அது என்னென்ன? இந்த உடலு, இந்த புலன்கள், அப்புறம் அந்த முயற்சி. ஓகேவா? ஸோ இந்த 5 பேர் சேர்ந்தா தான் ஒரு செயல வந்து செய்ய முடியும். பட் நம்ம என்ன நெனச்சுட்டு இருக்கோம்? நான் தான் செஞ்சேன்ப்பான்னு அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒரு வீட கட்டுறோமோ, ஒரு பெரிய மால் கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணணும்? அது கட்டுறதுக்கு முன்னாடி இடம் வாங்கணுமா? அதுக்கு அடுத்தது ஒரு என்ஜினியர் கிட்ட போயிட்டு ப்ளூ பிரிண்ட் போடணுமா? அதுக்கு அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம். ஒரு கான்ட்ராக்டர் கையில குடுக்குறோமா? இதெல்லாம் நடக்குதா? ஸோ ஒருத்தரா செய்றாங்க. அந்த உடல் உழைக்குது. அதனால காசு சம்பாரிச்சுட்டு எடுத்துட்டு வருது. அதனால இடம் வாங்கியாச்சு. அந்த புலன் என்ன பண்ணுது? கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள்னு சொல்றோம். 5 விஷயங்கள். அந்த இந்திரியங்கள் வந்து பிளான் பண்ணுது. எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இல்லையா? அப்புறம் அதுக்கு முயற்சி. அவன் இங்க போறது, அங்க போய் திரியறது, போய் ரெஜிஸ்ட்ரேஷன் இடத்துல போயிட்டு அ பத்திரம் வாங்கிட்டு வர்றது, வில்லங்க எதுவும் இல்லாம இருக்கான்னு பார்க்கறது. அந்த முயற்சிகள்லாம் நடக்குது இல்லையா? அப்புறம் அந்த பரமாத்மா, அ இ ஆத்மா இவங்க எல்லாம் சேர்ந்து தான் 5 காரணங்கள் சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு கடைக்கு போறோம். ஓகே. அப்போ அங்க வந்து பலவிதமான கலர் கலர் புடவைகள் இருக்கும். பட் நம்ம என்ன பண்றோம்? எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டு ஒரு புடவை தான் எடுத்துட்டு வருவோம். இல்லையா? குறைந்தபட்சம் எத்தனையோ புடவை அவன எடுத்து போடுப்பான்னு சொல்லிட்டு, கடைசியில பார்த்தீங்கன்னா, ஒரு புடவை எடுத்துட்டு வருவோம்.
அப்ப நம்ம என்ன பண்றோம், நம்ம புலன்கள் எல்லாம் யூஸ் பண்றோம். சோ அதனால ஒரு செயலை செய்யணும்னா இந்த 5 பேரும் தேவை. சோ அதுல இருந்து நம்ம எந்த கர்வம் பண்ணிக்க தேவையில்லை. நான் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கடவுள் சாங்ஷன் ஆகுறதால தான் நம்மளால செய்ய முடியுதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ அப்படி யாராவது தப்பா நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் செய்யறேன்னு, அவனால வந்து இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி பார்க்க முடியல. அவன் அறிவுடையவன் அல்லன்றத வந்து இங்க சொல்றார். அதாவது இங்க பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் 2 விஷயத்த சொல்றார். ஞானம், நேயம். இது நம்ம 13வது அத்தியாயத்துல கூட பார்த்தோம். ஞானம்னா என்ன? ஒரு பொருளோட பத்தி நாலேஜ். நேயம்னா எந்த பொருளை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ அதுதான். சோ பகவத்கீதையில ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ் யாரு? கிருஷ்ணா இல்லையா? சோ ஞானம், நேயம், அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். அறிபவன் யாரு? அந்த மனுஷன் இல்லையா? அவன் முயற்சி பண்றான். ஓகே. சோ இந்த இடத்துல இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கைப்பந்து வீசாளர் இருக்கார். அவருக்கு தெரியும் பால் எந்த திசையில வந்தா எவ்வளவு அளவுக்கு நான் வந்து ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அதை அடிக்கணும்ன்றது அவனுக்கு தெரியும் இல்லையா? இந்த பாலை நான் இப்படிதான் செய்யணும். சோ இந்த 3 விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயலை செய்யக்கூடிய தூண்டும் தூண்டும் விஷயங்கள், தூண்டுதலா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ 3 பேரு செய்யறாங்க. யாரு? புலன்கள், செயல், செயல்பவன். இந்த ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. இந்த 6 விஷயங்கள் புரிஞ்சுச்சுங்களா? செயலை தூண்டுபவை, செயலை உண்டாக்குபவைன்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்க போறோம். வரப்போற ஸ்லோகத்துல வந்து நம்ம எந்த கேடர்ல இருக்கோன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகே. மிக உயர்ந்தது வந்து மார்க் வந்து பாத்தீங்கன்னா 3, குறைந்தது வந்து 1. ஓகே. எந்த கிரேட்ல இருக்கோன்றத நம்ம பார்த்துக்கலாம். இந்த 20, 21, 22 இருக்கக்கூடிய டிரான்ஸ்லேஷன் யாராவது படிங்க. உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோ குணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க மார்க்ஸும் கொடுத்துருக்காங்க. சோ ஒருத்தன் வந்து தன்னுடைய அறிவை வச்சு தன்னுள்ள இருக்கக்கூட விஷயத்த பாக்குறான். ஒண்ணு என்னன்னா பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை யார் பாக்குறானோ, ஓகேவா? நம்ம ஆத்மா, நம்ம உடல் அல்ல, இந்த ஆத்மா உடலுக்குள்ள வந்து பரமாத்மா இருக்காருன்னு யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் உண்மையான ஞானம் இல்லையா? சோ நம்ம கடவுளுடைய அங்கத்துணுக்கு அதை தெரிஞ்சுக்கிறவன் தான் வந்து உண்மையே தெரிஞ்சவன். அது மனுஷனா இருக்கட்டும், தேவர்கள், மிருகங்கள், ஊர்வன, பரப்பன, மரம், செடி, கொடிகள் எல்லாத்துக்குள்ளயும் வந்து பரமாத்மா பாக்குறவன் எந்த குணத்தை சேர்ந்தவன்? ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணம் மாதாஜி. 3வது. சூப்பர் சூப்பர். எல்லாரும் பதில் சொல்லணும். அப்பதான் நமக்கு புரிஞ்சுச்சா இல்லையான்னு தெரியும் நமக்கு. ஓகேவா? சத்துவகுணம். சரிங்களா? ஏன்னா அவன் எல்லாத்துலயும் வந்து உயர் சக்தியான கடவுளை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். ஏன்? ஓகே. சோ அந்த உயர் சக்தியை கொண்டு பார்க்கறதுனால அவன் வந்து சத்துவகுணத்துல இருக்கிறான். சோ அவனுடைய சக்தி வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது. லிவிங் எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மா வந்து நித்தியமானதுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த உடல் தான் வந்து அழியக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து இருக்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உடல்ல வந்து ஒவ்வொரு இப்ப மீன் ஒரு மாதிரி உடல் இருக்கும், யானைக்கு ஒரு மாதிரி உடல் இருக்கும் இல்லையா? ஒட்டகத்துக்கு ஒரு மாதிரி உடல் அமைப்பு இருக்கும். சோ இது அவன் அந்த உடல் அமைப்பை வச்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகைக்கு சேர்ந்ததுன்னு அப்படின்னு நினைக்கிறான். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒழுங்கா அறிவு இருக்காது. இந்த உடல் அழியக்கூடியதுன்ற ஒரு எண்ணம் இருக்காது. ஓகேவா? சோ அவன் என்ன சொல்றான், ஒவ்வொரு உடம்பு அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கு நம்ம புரிஞ்சுப்பான். இதுல வந்து ஆத்மாவை வந்து பிரிச்சு பார்க்கவே மாட்டான். ஓகே. அவன் ஆத்மான்ற ஞானம் அவனுக்கு இருக்காது. ஓகே. சோ அது வந்து இது தற்காலிகமானதுன்றது அவனுக்கு தெரியாது. ஒவ்வொரு உடலுக்குள்ள ஒவ்வொரு ஜீவாத்மா இருக்கு, அதுக்குள்ள பரமாத்மா இருக்காருன்ற ஒரு கான்செப்டே அவன் தெரியாம இருக்கிறான். அவன் எந்த குணத்தை சேர்ந்தவன்?
ரஜோகுணத்துல இருக்கு, ரஜோகுணம். ஓகேவா? சோ இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயலை தான் செய்வான். யாரு? தமோ குணத்துல இருப்பான். அது ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம், எதையுமே தெரியாம, எதை பத்தியும் அக்கறை கொள்ளாம திருப்பி திருப்பி அதே மாதிரி செயலை பற்றுதலோட செய்வான். ஓகேவா? ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாம அறிகின்றானோ அவன் வந்து அற்ப புத்தி கொண்டவன். ஓகேவா? சோ அவனுக்கு லாஜிக் திங்கிங் இருக்காது. செஞ்சதேதான் திருப்பி செஞ்சுட்டே இருப்பான். அவனுக்கு ஞானம் இல்லாததுனால எந்த ஒரு ப்ரோக்ரஸும் அவன்கிட்ட இருக்காது. ஓகே, இவன் எப்படி கான்செப்ட்ல இருப்பான்னு பாத்தீங்கன்னா, காசுன்னா கடவுள். ஓகேவா? காசை தான் கடவுள். அறிவுனா இவன் பத்தி அறிவுனா இவனுடைய டெஃபினிஷன் என்னன்னா, நான் திருப்தியோட இருக்கனா, என் உடல் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டனா, இந்த 2 அளவுக்கு தான் வந்து அவன் யோசிப்பான். ஓகேவா? அதாவது இந்த மிருகங்கள் வாழும் இல்லைங்களா, அதாவது உண்ணுதல், உறங்குதல், தன்னை தற்காத்து கொள்ளுதல், அப்புறம் விருத்தி செய்தல். ஓகேவா? இந்த 4 விஷயங்கள் மிருகங்கள் செய்யுது இல்லையா, அதே மாதிரிதான் இவன் செஞ்சுட்டு இருப்பான். அப்ப மனுஷனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நம்ம கீழ்நிலை விலங்குகளுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா, ஒன்னே ஒண்ணு, கான்சியஸ்னஸ். நமக்கு உணர்வு வந்து நல்லா இருக்கு இல்லையா? நம்மளால வேதங்கள் படிக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், மகா மந்திரங்களை சொல்ல முடியும். ஆனா விலங்குகள் பண்ணுமான்னா அந்த உணர்வு வந்து கீழே தான் இருக்கு, அவன் கீழ் நிலையில இருக்கிறான். இதுல யார் யாருக்கு எந்த ஸ்கோர் வந்துச்சோ அவங்க எழுதிக்கோங்க. மாதாஜி இங்க இருக்கக்கூடிய 3 ஸ்லோகங்கள் படிங்க. கமலா மாதாஜி. 23, 24, 25. ஓகே மாதாஜி. நியதம் சங்கரஹிதம் ஆராத்வேஷத கிருதம் அபல பிரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே யத்தத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனக கிரியதே பகுலாயாசம் தத் ராஜசம் உதாஹிருதம் अनुबन्धं क्षयं हिंसाम् अनपेक्ष च पौरुषं मोहादारभ्यते कर्म यत्तामसम् उच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ யார் ஒருத்தவங்க வந்து செயலை வந்து ஒழுங்குபடுத்தி பற்று இல்லாம, விருப்பு வெறுப்பு இல்லாம, எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காம செய்யறாங்களோ அது அவங்க வந்து எந்த குணத்தை சேர்ந்தவங்க? ஹரே கிருஷ்ணா. 23வது ஸ்லோகத்துல சத்துவ குணத்தை பத்தி செய்யறாங்க. மறுபடியும் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் மாதாஜி, சத்துவ குணம். ஆனா இப்ப 24வது ஸ்லோகத்துக்கு போறேன். ஏன்னா நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஓகே, எந்த ஒரு செயல், யார் ஒருத்தர் வந்து ஒரு செயலை செய்யறான், பட் அவனுக்கு வந்து ஆசை இருக்கு, அவனை திருப்தி பண்றதுக்கோசம் அவன் பெரும் முயற்சி பண்ணி அகங்காரத்தோட இது என்னாலதான் பண்ண முடியும், இது நான் பண்ணிட்டேன்னு வச்சுக்குவேன், எனக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அப்போ வந்து நான் அந்த சேலரியை வச்சுட்டு நான் நல்ல வசதியோட வாழ்றான்ற ஒரு எண்ணத்தோட இருக்கானோ அவன் எந்த குணத்தை சேர்ந்தவன்? ரஜோகுணம். சூப்பர் மாதாஜி. கரெக்ட். சோ ஒரு செயலை செய்யறான், எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தவங்களுக்கு துன்பம் வரும், அதெல்லாம் யோசிக்கவே மாட்டான். இது சாஸ்திரத்துல சொல்லி இல்ல, இதை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கவும் மாட்டான். அவன் ஒரு புத்தி மயக்கத்திலும் இருப்பான். அவன் எந்த குணத்தை சேர்ந்தவன்? தமோகுணம். சூப்பர். நீங்க ஸ்கோரிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? நம்ம இப்போ வந்து செயல்களை பார்த்தோம். ஓகே, இப்போ வந்து என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள் பத்தி பார்க்க போறோம். இங்க வந்து செயல்களை பத்தி பார்த்தோமா, செயல்கள் பார்த்தோம். இங்க வந்து தொழிலாளர்கள். இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து ஒருத்தங்க படிங்க. 26, 27, 28. எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண பிரபு. ஒரு நிமிஷம், இப்ப முடிச்சிடலாம் இதைய. யார் ஒருத்தர் வந்து அகங்காரம் இல்லாமையும் உற்சாகத்தோட, நமக்கு பாத்தீங்கன்னா உற்சாகம்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம மனசு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் நல்லா சந்தோஷமா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், 4 மாலை என்ன 8 மாலையும் சேர்த்து ஒரேடியா உட்காந்து பண்ணிடுவோம். ஆமாவா இல்லையா?
இல்லையா? ஆனா அதுக்கு அடுத்த நாள் ஏதோ ஒண்ணு எசக்க பொசக்கா நடந்திருக்கும். நடந்தது ஒண்ணு அப் ஆ அப்ப என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் எத விடுவோம்? ஜெபத்த தான் விட்டுடுவோம். இப்போ சைட வச்சுருவோம். இல்லையா? கரெக்ட்டா? ஆமா மாதாஜி. இல்லையா? ஆனா அது மாரி நம்ம பண்ணக்கூடாது பக்தியில இருக்கிறவங்க. எப்பவுமே ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம எப்படி இருக்கணும்னா, உற்சாகத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. உற்சாகம், மன உறுதியுடன் இருக்கணும். வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, இத எப்படி எடுத்துக்கணும்? சீதோஷக சமதுக்கக. எது நடந்தாலும் சமமா பார்க்கணும். இன்பத்தையும் சமமா பார்க்கணும், துன்பத்தையும் சமமா பார்க்க ஆரம்பிக்கணும். அப்போ வந்து தனது கடமைகள அவன் செஞ்சுட்டு வந்தா, அவன் எந்த குணத்த சேர்ந்தவன்? சத்துவ குணம் மாதாஜி. சத்வகுணம். ஓகேங்களா? எல்லாத்தையும் சமமா பார்க்கணும். கடமை. எனக்கு விதிக்கப்பட்ட கடமைன்னு சொல்லிட்டு, எந்த ஒரு அகங்காரம் இல்லாம இருக்கிறணும். இல்லையா? அதுதான் வந்து சத்வகுணம். நெக்ஸ்ட் படிங்க. எவன் ஒருவன் தனது எவனொருவன் உழைப்பின் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நித்தியமா ஏதோ ஒரு செயலை செஞ்சுட்டே இருப்பாங்க. பலன் எதிர்பார்ப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள்ல சொல்லியிருக்க மாதிரி யக்னங்களும் பண்ணுவாங்க. அது யக்னங்கள் எதுக்கு பண்றதுன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஆசை இருக்கும். சொர்க்க லோகத்துக்கு போகணும், அங்க போயிட்டு அனுபவிக்கணும்ன்ற எண்ணத்தினால அதை செய்வான். அப்புறம் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண வேலை மாத்திரம் செய்ய மாட்டான். ஓவர் டைமும் பண்ணுவான். ஸோ அதனால காசு அதிகமா வருமா, நான் சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு நினைப்பான். ஆனா அவன் சம்பாரிச்சிட்டு எல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்குள்ள அவனுக்கு என்ன ஆயிடும்? வயசே ஆயிடும். இல்லையா? அது வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவன். ஓகேவா? ரொம்ப ரொம்ப கன்னிங்கா இருக்கணும். நான் மாத்திரம் வந்து அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு எப்பொழுதும் பொறாமையுடனும் போட்டியுடனும் தூய்மையின்றி இருப்பான். ஓகே. அவன் இன்பம் வந்தா ரொம்ப துள்ளி குதிச்சு ஆடுவான். துன்பம் வந்தா தோண்டு போய் ஒரு மூலையில உட்காந்துக்கிறவன் வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தவன். ஓகே. இப்ப சொல்லுங்க. முடியுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்ந்துவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸ்தமோ குணத்துல இருக்கிறவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, பிடிவாதம் இருக்கும், ஏமாத்துவாங்க, வேற ஒருத்தவங்களை அவமானம் பண்ணணும்னா அவர் ஒன்னா இருப்பாங்க. எவ்வளவு அளவுக்கு எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தவங்களை அவமானப்படுத்துறதுல எவ்வளவு அளவுக்கு முன்னாடி வருவாங்க. அவங்க டேலண்ட் சில பேரால ஓவர் கம் பண்ணவே முடியாது. ஓகேவா? ஆனா சோம்பேறியாவ இருப்பாங்க. அப்புறம் எப்பவுமே வருத்தம் தோய்ந்தவனாகவும் இருப்பாங்க. எதுல பார்த்தாலும் ஏதாவது ஒரு மனசு கஷ்டம் இருந்துட்டே இருக்கும். ஓகே. எதை செஞ்சாலும் லேட்டா தான் செய்வாங்க. காலம் தாழ்ந்து செய்வாங்க. இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்தை சேர்ந்தவன். இப்ப இந்த பெரும்பாலான உலகத்துல வந்து எந்த குணத்துல இருக்கவங்க இருக்காங்க சொல்லுங்க பாக்கலாம். எந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்க? இந்த 3 பேர். ரஜோகுணம் மற்றும் தமோ குணம். இல்லையா? கரெக்ட் மாதாஜி. ரஜோகுணத்துல தான் நிறைய பேர் இருக்காங்க. இல்லையா? சோ நம்மளும் பாத்தீங்கன்னா அதுலதான் ஃபிட் ஆகுறோம். கரெக்டா? இப்ப கொஞ்சம் குறைச்சாச்சு. வெரி குட். ஹரி போல். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 வகையான நுண்ணறிவை பத்தி பார்க்க போறோம். மாதாஜி ஸ்லோகம் படிச்சிடுறீங்களா? எஸ் மாதாஜி. बुद्धेर्भेदं धृतेश्चैव गुणतस्त्रिविधं शृणु रोचमानदेशेन पृथिक्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं च कार्यम् एव च अयतावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா 30வது ஸ்லோகத்துல எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது, எது நம்மளை பந்தப்படுத்தும், எது நம்மளை விடுதலை செய்யும், இதெல்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு அவன் செய்வான். இதை நம்ம செய்யலாமா,
ஓகேவா? சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப யோசிப்பாங்க. இப்படி கூட யோசிக்கிறவங்க இருப்பாங்களான்னு சொல்லிட்டு மனிதரை பார்க்கும்போது தான் நமக்கு தோணும். ச்சீ இப்படி எல்லாம் நம்ம இருந்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு. இது யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இருக்காங்க இல்ல. மாதாஜி. ம். ஹரே கிருஷ்ணா. நிறைய திங்க் இந்த பண்ணுவாங்க, சின்ன விஷயத்த ரொம்ப திங்க் பண்ணுவாங்க, யோசிச்சுட்டே இருப்பாங்க அது விஷயமா. ஓகே மாதாஜி. ஸோ சத்வகுணத்துல வந்து நல்ல அலசி ஆராய்வான். நான் இது வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா, செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு யோசிப்பான். அப்புறம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கு பயப்படணுமோ அந்த விஷயத்துக்கு தான் பயப்படுவான். மித்ததுக்கு வந்து அவன் பயப்பட மாட்டான். இது என்னை வந்து இந்த ஒரு செயலை செஞ்சா என்னை பந்தப்படுத்துமா, விடுதலை கொடுக்குமா எனக்குன்றதை பார்ப்பான். அது மாதிரி அலசி ஆராய்ஞ்சிட்டு தன்னுடைய செயல்களை வந்து அவன் செய்வான். ஓகே. அதுக்கு அடுத்து 31வது ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கவங்கள பத்தி சொல்றாங்க. அவங்களுடைய அறிவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து தர்மமா அதர்மமா, செய்யத்தக்க செயலா செய்யக்கூடாததா, இவற்றில் இருக்கக்கூடிய வேறுபாடை வந்து அவனால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா ஃபர்ஸ்ட் கேட்டகரியில இருக்கிறான் பாருங்க, ரஜோ தமோ சத்வகுணத்துல இருக்கவனால அது அலசி ஆராய முடியும். அது ரஜோகுணத்தால இருக்கனால அந்த அளவுக்கு புத்தி அவனுக்கு நுண்ணறிவு இல்லை பிரிச்சு பாக்குறது. ஓகே. ஆனா தமோ குணத்துல இருக்கவன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே மந்த புத்தி, இருள்ல மூழ்கி இருப்பான், மயக்கத்துல இருப்பான். தர்மத்தை வந்து அவன் அதர்மமா நினைப்பான், அதர்மத்தை வந்து தர்மமா நினைப்பான். அவன் நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. புரியுதுங்களா? இது மாதிரி ஜனங்க இப்ப நிறைய பேர் இருக்காங்களா, கம்மியா இருக்காங்களா? தர்மத்தை வந்து அதர்மா நினைக்கிறாங்க, அதர்மத்தை வந்து தர்மமா நினைக்கிறாங்க. இருக்காங்க மாதாஜி, நிறைய பேர் ஆ? இருக்காங்க மாதாஜி. நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அறியாமை. கரெக்டா இல்லையா? நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியறது இல்லை. ஏன்னா நம்ம வேதங்கள் பக்கம் போனதே இல்லை இல்லையா? அந்த அறியாமையில் இருக்கிறதுனால யோசிச்சு பாருங்க, அவன் தர்மத்தை வந்து அதர்மமா நினைச்சேன்னா அந்த நாடு எப்படி இருக்கும் இல்லையா? அந்த அங்க இருக்கக்கூடிய வாழும் மக்களுடைய நிலை என்னவா இருக்கும்? இவ எல்லாத்தையும் தவறான வழியில தான் முயற்சி செய்வான். இப்படியாப்பட்டவன் வந்து தமோ குணத்துல இருக்கிறவன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ இப்போ 33வது ஸ்லோகத்துடைய மொழிபெயர்ப்பு யாராவது படிங்க. இந்த இடத்துல வந்து தீர்மானங்கள் அவன் எப்படி வந்து அந்த 3 குணங்களுக்கு படி தீர்மானங்கள் யார் யார் எப்படி பண்றாங்கன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிருதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்வகுணத்தை சார்ந்ததாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ மன உறுதி யார்கிட்ட இருக்கு? சத்துவகுணத்துல இருக்கு. அவன் என்ன பண்றான்? உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துபவனா. அவனால என்ன பண்ண முடியும்? மனசு எல்லாத்தையும், இந்திரியங்கள் எல்லாத்தையும் அவனால வந்து கட்டுப்படுத்த முடியும் இல்லையா? சோ அதனால அவன் எந்த குணத்துல தேர்ந்திருக்கான்? அவன் மனசை வந்து ஏன் கட்டுப்படுத்த முடியுதுன்னா, அவன் எண்ணங்கள் வந்து எங்க நிலைச்சிருக்குன்னா கடவுள் மேல ஸ்திரமா நிலைச்சு வச்சிருக்கான். ஓகேவா? யார் ஒருத்தர் தன்னுடைய மனசை வந்து மனசு, வாழ்க்கை, புலன்கள் எல்லாத்தையும் கிருஷ்ணர் மேல நிலைநிறுத்தி கிருஷ்ண உணர்வோடு செயல்களை செஞ்சுட்டு இருந்தா அவனுக்கு வந்து தெரியும் ஸ்திரமா எப்படி வாழணும்னு சொல்லிட்டு. ஓகே. அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவன். ஓகேவா? அதனாலதான் வந்து இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல ஆஹ் விசாரிஞான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்ன ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவன் குறிப்பா கிருஷ்ண உணர்வோட வாழ்ந்துட்டு இருக்கான். அதனாலதான் அவனுடைய மனசு, புலன்கள், இந்திரியங்களை வந்து அவனால கண்ட்ரோல் பண்ண முடியுது. அதே வந்து ரஜோகுணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து அறம், பொருள் மற்றும் இன்பம் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளான். நம்ம வந்து 4 விஷயங்கள் சொல்லுவோம், அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லிட்டு இல்லையா? தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த 4 விஷயத்து மேல பற்றுதல் செஞ்சு அவன் என்ன பண்ணுவான்? வாழ்ந்துட்டு வருவான். அவன் வந்து ரஜோகுணத்துல சேர்ந்தவன். இந்த 4 விஷயத்துக்கு அப்பால் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தி. தர்ம, அர்த்த, காம, மோட்சம். தர்மன்னா நமக்கு உரிய தர்மத்தோட ஒரு செயல்களை செய்யணும். அர்த்த காம அப்ப என்ன ஆகுது? நம்ம ஒரு
செயலை செய்யறதுனால நமக்கு காசு வருது, அதனால நம்ம காமம் அது வந்து பூர்த்தி, நம்மளுடைய விருப்பங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து பூர்த்தி அடையுது. அதுக்கு அடுத்து தர்ம அர்த்த காம மோட்ச, அதுக்கு அடுத்து மோட்சத்தை வந்து கிடைக்கிறோம், தேடி போறோம் இல்லையா? மோட்சம் வேணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மோட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல்கள் மேல பற்றுதல் இல்லாம இருப்பாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது ஒரு காம்போனன்ட் பக்தி. இந்த 5 விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த 4 விட சிறந்தது வந்து பாத்தீங்கன்னா பக்தி தான். ஓகேங்களா? கிருஷ்ண உணர்வோட நம்ம வாழ்க்கையை வாழணும், அதுதான் வந்து சிறந்தது. ஓகே, தமோ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கத்துல வந்து இருப்பான். அவளுக்கு இதை விட்டு வேற எந்த கான்செப்டுமே தெரியாது. எப்பவுமே ஏதாவது ஒன்று புலம்பிட்டு தள்ளிட்டே இருப்பாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்தை சேர்ந்தவங்க. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 வகையான மகிழ்ச்சியை பத்தி சொல்ல போறாங்க. மாதாஜி, கமலா மாதாஜி, இந்த 36 ஸ்லோகங்கள் படிங்க மாதாஜி. 36, 37, 38. ஓகே. மாதாஜி. சுகம் ஸ்வ இதானிம் த்ரிவிதம் சுனு மே பரதர்ஷப அப்யாசாத் ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி யத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமம் தத்சுகம் சாத்விகம் ப்ரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம் விஷயேந்திரிய சம்யோகாத் யத்தத் அக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷம் இவ தச்சுக்கம் ராஜசம்ஸ்கிருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து மகிழ்ச்சியை பத்தி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து இந்த சத்துவ குணத்துல இருக்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலையில யாருடா கிளாஸுக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம் இல்லையா? காலையில எழணும், இந்த குளிருக்கு இன்னும் வந்து 2 பெட்ஷீட் இழுத்து போட்டுட்டு தூங்குனா எவ்வளவு அளவுக்கு சுகமா இருக்கும். ஆமாவா இல்லையா? ஆமா தானே? பெட்ஷீட் இழுத்து போட்டுட்டு காலையில அதிகாலையில ஒரு தூங்குற தூக்கம் வந்து ஒரு சுகம். ஆமாவா இல்லையா? ஆமா இல்லையா? சோ இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இங்க வந்து சாண்டிங் பண்ணிட்டு கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ இது வந்து ஆரம்பத்துல எட்டிக்காய் கசப்பா மாதிரி இருக்குது, ஆனா முடிவு எப்படி இருக்கு? சுவையா இருக்கும், நல்லதா இருக்கும், இனிப்பா இருக்கு. நம்ம இதுக்குள்ளே நீங்க வந்து சொன்னீங்க, ஒரு மாதாஜி சொன்னாங்க மனமாற்றம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து நமக்குள்ளே வந்து இன்பத்தையும் அமைதியும் வந்து ஃபீல் பண்ண முடியும். இன்பத்தை ஃபீல் பண்றோமோ இல்லையோ ஒரு அமைதி தெரியும், நமக்குள்ள ஒரு வித்தியாசம் தெரியும் இல்லையா? ஸோ அது வந்து இறுதியில் அமிர்தம் போல இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ ஆரம்பத்துல கஷ்டப்படுறோம், பட் இதனோட பலன் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அமிர்தம் போல இருக்கு. இது எது வழிவகுக்குதுன்னு பாத்தீங்கன்னா தன்னுருவ பாதைக்கு வந்து வழிவகுக்குது. நான் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த தன்னுணர்வு பிரம்மபூத நிலையை போயிட்டு நம்ம அடையணும் இல்லையா? அதுக்கு அடுத்தது கடவுளுக்கு பக்தி செய்யணும்ன்றத நிலைக்கு உயர்வோம் இல்லையா? அதுதான் முக்தி பெற்ற வாழ்க்கை. ஓகே, இது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தை இருக்கவங்க. ஓகேவா? ரஜோ குணத்துல இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இமிடியேட் இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் மாதிரி எனக்கு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், எல்லா புலன்களும் புலன் இன்பத்தோட திருப்தியா இருக்கணும். ஓகேவா? எல்லா புலன்களும் புலன் இன்ப பொருட்கள் மேல வச்சிருப்பாங்க, புலன்களை பொருட்கள் மேல வச்சிருப்பாங்க. ஆனா தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து எங்க வச்சிருப்பா சொல்லுங்க? தமோ குணத்துல இருக்கிறவன் அவன் மயக்கத்துலதான் இருப்பான், செஞ்ச செயலை வந்து திரும்பி செய்வான் அப்படின்னா ஆரம்பத்துல படிச்சோம். இவன் வந்து புலநோக்கு பொருட்கள் மேல இருப்பான். அதாவது ஒரு இன்னும் நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு வேலைக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், கை நிறைய சம்பாதிப்பான். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேருவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? கிளப்பு பார்ட்டின்னு சொல்லிட்டு. என்ன பிரபு? பார்ட்டி சரக்கடிக்க போவாங்க, அதே கரெக்ட். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா இதை மாதிரி எல்லாம் செய்வாங்க. செய்யும்போது மாச ஆரம்பத்துல காசு நிறைய இருக்கும், போக போக என்ன ஆகும்? பாக்கெட்டு காலி ஆயிடும். ஸோ ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சந்தோஷமா இருந்துச்சு, கடைசியில போக போக அது என்னாச்சு? துக்கமாயிடும். ஏன்னா காசும் போச்சு, உடல் ஆரோக்கியம் போயிடுச்சு இல்லையா? ஸோ ஆரம்பத்துல எவ்வளவு அளவுக்கு அது அமிர்தமா இருந்துச்சோ கடைசியில என்ன ஆகுது? அது விஷமாக மாறுது. அந்த சுகம் யார் அனுபவிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. ஓகேவா? தன்னுணர்வு
காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை இவங்க வந்து மயக்கத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க மந்த புத்தி, மயக்கத்தோட இருப்பாங்க. உறக்கம், சோம்பல், மாயை இந்த 3த்துல வந்து மேலோங்கி இருப்பாங்க. ஓகேவா? இது யாருன்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கிறவங்க. ஓகேங்களா? இந்த 3 குணங்களுடைய வித்தியாசம் புரிஞ்சுச்சு, அவங்களுடைய மகிழ்ச்சி எதிர இருக்குன்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. ஓகே. சோ இதுல நம்ம 3 கேட்டகரியில எங்க இருக்கணும்? தத்துவ குணத்துல தான் மாதாஜி இருக்கும். சத்வகுணம் மாதாஜி. சூப்பர். இப்ப நீங்க எல்லாம் கால்குலேஷன் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 18 மார்க்குக்கு டெஸ்ட் வச்சாச்சு. எல்லாருக்கும் யார் யாருக்கு எங்க வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கிட்டோம் மாதாஜி. ஹரி போல். ஸோ நம்ம அதை பார்த்துட்டு நம்ம முன்னேறணும், அவ்வளவுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருள் இயற்கை முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் நமக்கு தெரியும். யாராவது சொல்றீங்களா இந்த வர்ணாசிரமத்தை என்னென்ன 4 வர்ணங்கள் என்ன, 4 ஆசிரமங்கள் என்னன்னு சொல்லிட்டு? தெரியல மாதாஜி. பிரபு, நான் சொன்ன நீங்க சொல்லிடுங்க. மாதாஜி நீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. தெரியும் உங்களுக்கு வர்ணங்கள்: பிராமணன், சத்திரியன், வைஷ்யா, சூத்ராஸ். இது வர்ணங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆசிரமம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சந்நியாசா. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா பிராமணர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை நல்லா கற்றறிஞ்சிருப்பாங்க, அதனால அறிவுடையவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு சுய கட்டுப்பாடு தெரியும். ஓகே, தூய்மை, சகிப்புத்தன்மை இருக்கும், நேர்மையா இருப்பாங்க, எது செய்யணும் செய்யக்கூடாதுன்ற பகுத்தறிவு அவங்களுக்கு இருக்கும். அப்படியாப்பட்டவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிராமணர்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்கள் சொல்றாங்க. சத்திரியர்கள்னா முன்னெல்லாம் வந்து இப்ப இருக்கவங்க எல்லாம் மிலிட்டரி போர்ஸ்ல இருக்காங்க பாருங்க. நாட்டின் எல்லை படையில இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்கள். அவங்க எப்படியாப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா சூரனா இருப்பாங்க, வலிமை வாய்ந்தவங்களா இருப்பாங்க, மன உறுதியோட இருப்பாங்க. அதாவது வலிமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை, இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து சத்திரியர்கள். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது எந்த இடத்துல எதை மாதிரி முடிவு எடுக்கணும், நான் இங்க சண்டை போடணுமா இல்ல சமாதானத்தோட போடணுமா, அதெல்லாம் தெரிஞ்சு இருக்கிறவங்க வந்து புத்திசாலித்தனத்தோட உடல் வலிமையோட வாழ்றவங்க வந்து சத்திரியர்கள். அதுக்கு அடுத்து விவசாயம் செஞ்சுட்டு, பசுக்களை பராமரிச்சுட்டு, வியாபாரம் செஞ்சுட்டு வர்றவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா வைசியர்கள். அறிவு கம்மியா இருக்கும், உடல் பலம் அதிகமா இருக்கும், கடினமான உழைக்கக்கூடிய தன்மைகள் யாருக்கு இருக்குன்னா சூத்திரர்களுடைய சுபாவம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 4 வர்ணங்களை கொண்டு வர்ணங்களை 4 பிரிவு இருக்காங்க. ஓகேவா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து கிருஷ்ணர் கொடுத்துட்டு போனது, இந்த வர்ணாசிரம சங்கத்தை பின்பற்றுங்க. பட் நம்ம இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கோம், ஜாதி, காஸ்ட், சப்காஸ்ட்னு சொல்லிட்டு பல வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து குழப்பம் நிறைஞ்சது. கடல் வந்து கரெக்டா பிரிச்சு வச்சுக்க, அவனோட புத்திசாலித்தனத்துக்கு ஏத்த மாதிரி. ஏன்னா ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அறிவுடையவனா இருப்பான், அவனால வேதம் படிக்க முடியும். ஒருத்தனுக்கு வந்து வேதம் படிச்சா புரியாது, ஆனா அவனால நல்லா வேலை செய்ய முடியும் இல்லையா? இந்த கேட்டகரி தான் வச்சிருக்காரு கடவுள். பட் நம்ம என்ன பண்ணிருக்கோம் மனுஷன்? ஹரே கிருஷ்ணா. எல்லாத்துலயும் காஸ்ட் சிஸ்டம் எடுத்துட்டு வந்துட்டோம் இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாரிடம் இருந்து எல்லா உயிர் வாழ்களும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். இந்த பிக்சர்ல பாருங்க, மையமா நடுவுல வச்சிருக்க வந்து கிருஷ்ணர். நீ என்னன்னா இரு, பிராமணனாயிரு, சத்திரியனாயிரு, சூத்திரனாயிரு, வைஷ்யனாயிரு, நீ எந்த நிலைமையில இருக்கோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செஞ்சு என்ன பண்ண, பரமனை வந்து திருப்தி அடைத்த முடியும். இந்த சிம்பிள் கான்செப்ட் தான் கடவுள் கொடுத்துட்டு போனார். ஒரு சிஸ்டத்தை கொடுத்தாரு. நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம், நம்ம காஸ்ட் அந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும்னா என்ன வருது, காஸ்ட் கேக்குறாங்க இல்லையா? எத்தனை டிவிஷன்ஸ் இருக்கு நீங்க பார்த்தது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. காஸ்ட், சப்காஸ்ட், ரிலிஜியன் எல்லாமே கேக்குறாங்க. இவ்வளவு அளவுக்கு பிரிச்சு வச்சிருக்காங்க இந்த மனுஷங்க. கடவுள் பாருங்க சிம்பிளா கொடுத்துட்டு போனார், உன்னால இது முடியுமா, நீ இதை செய்யன்னு. ஆனா இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்,
முடியுதோ இல்லையோ அதுக்கு ஒரு சண்டை இல்லையா, பிரச்சனை இல்லையா. நம்ம பியாண்ட் அவர் கெப்பாசிட்டி ஒர்க் பண்ணி ஒரு போஸ்ட்டுக்கு வரோம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிரான்ஸ்லேஷன் யாராவது படிங்க. மற்றவரது மற்றவர்கள் கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, உன்னால என்ன பண்ண முடியுமோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை நீ சரியா செய். உன்னால அறக்குறையா தான் செய்ய முடியும்னா பரவாயில்ல, உனக்கு தெரிஞ்ச அறிவோட உனக்கு விதிக்கப்பட்டதை நீ செய். வேற ஒருத்தவங்க விஷயத்துல வந்து நீ போயிட்டு மூக்க நுழைக்காதன்னு சொல்றான் இல்லையா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்யறதால உனக்கு என்ன வராது, பாவம் வராது. ஓகேவா. அது சரியா செய்யறியோ இல்லையோ அதுக்கு உனக்கு விட்டது. இப்போ மீனை பிடிச்சி மரத்தை ஏறுன்னு சொன்னா ஏறுமா? இந்த பிக்சர்ல ஏறாது பாருங்க இல்லையா. யானையை போயிட்டு நீந்திட்டு வான்னா அது நீந்துமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. குரங்க விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நிமிஷத்துல கட கட கடன்னு ஒரு கிளையில இருந்து ஒரு கிளைக்கு வந்து தாண்டிடும். அந்த பறவையை விட்டு நல்லா பறந்து போகும். யானையினால பறக்க முடியுமா? மீனால பறக்க முடியுமா? ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு சுபாவம் இருக்கு இல்லையா. அதை அதன் போக்குல விட்டுடணும் இல்லையா. ஸோ நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம வந்து பண்ணணும். வேற ஒருத்தவங்களை விஷயத்துல நம்ம மூக்க நுழைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பாவம் சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. நீங்க என்ன இப்படிதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இங்க பாருங்க, ஒவ்வொரு உயிரினங்களை வச்சுட்டு யார் வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் மரம் ஏறுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க. இது கரெக்டா? கரெக்டான போட்டி இருக்காங்களா சொல்லுங்க. இல்ல மாதாஜி. இல்ல இல்லையா. ஒரு நிமிஷம் மீனை வந்து தண்ணியில இருந்து எடுத்துட்டு அது என்ன ஆகும்? செத்துடும் மாதாஜி இல்லையா. அது எங்க இருந்து மரத்தை ஏறுறது? இப்படியாப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த சமுதாயத்துல இல்லையா. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா போட்டி இல்லையா. ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்லையா. ஸோ இது வந்து அன்ஹெல்தி அட்மாஸ்பியர்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறார். ஸோ இம்பார்ட்டன்ட் 2 வேர்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும்? பௌதிக சுகத்தை வந்து புறக்கணிக்கணும். அதாவது இரட்டிப்புல இருந்து வெளியே வான்னு சொல்றார். ஓகேவா. அப்புறம் வந்து இந்த துறவை வந்து பயிற்சி செய்யணும். அதுக்கு என்ன? சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப தேவை. துறவோட வாழணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வேணும்? சுய கட்டுப்பாடு வேணும், பற்றற்ற தன்மை வேணும். ஓகே. இரட்டிப்புல இருந்து வெளியே வரணும். இப்படி வாழ்ந்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆட்டோமேட்டிக்கா எல்லா கர்ம விளைவிலிருந்து தானா விடுதலை வருது. அதாவது இந்த வேலை எந்த ஒரு வேலையும் நம்ம கிருஷ்ண உணர்வோடு செய்யும் போது இந்த குணாதிசைகள் நமக்கு வந்துடும். இல்லப்பா, கிருஷ்ணர் என்னோட குரு வேதங்கள் வந்து இது சொல்லியிருக்குது, நான் இதை பண்ணணும் பண்ணக்கூடாது. ஏகாதசி இருந்தா நான் அன்னைக்கு சாதம் சப்பாத்திலாம் நான் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட பொருளை தான் நான் சாப்பிடணும், நாம ஜபம் பண்ணணும், கிருஷ்ணருக்கோசம் நான் வாழணும். அந்த மனோப்பான்மை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆகுறோம்? இந்த பண்புகள் எல்லாம் நம்ம கிட்ட வருதா? சாப்பிடக்கூடாதுன்னு சுய கட்டுப்பாடு வருதா? நான் இதை பண்ணக்கூடாதுன்ற ஒரு பற்றற்ற நிலை வருதா? இந்த எனக்கு உடல் அசௌகரியம் இருந்தா கூட பரவாயில்ல, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லாம நம்ம பக்தி பண்ணணும்ன்ற ஒரு எண்ணம் வருதா? கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறோமா? அதனால என்ன ஆகுது? நமக்கு கர்ம விலையிலிருந்து விடுதலை ஆகுது. ஓகேவா. ஸோ அந்த மிக உயர்ந்த நிலையை வந்து ஒருத்தன் அடையிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து நம்ம வாழ்க்கை அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம எடுத்துட்டு போகணும் இல்லையா. ஸோ அந்த தெய்வீக நிலையை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாக ஆகிறான். ஸோ எல்லாத்துலயும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இவன் எதிரி, இவன் என் நண்பன் நினைக்கிறோம். அந்த இரட்டிப்புல இருந்து வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு என்ன ஒரு நம்ம எமோஷனல் கம்போனன்ட் தான் நம்மள டிட்டர்மைன் பண்ணுது. இவன் என்னோட ஃப்ரெண்டு எனிமின்னு நினைக்கிறோம் இல்லையா. இன்பம் துன்பத்துல வந்து சிக்கிக்கிறோம். அதே வந்து கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு போயிட்டு சமமா பார்க்க ஆரம்பிச்சோன்னா இந்த இரட்டிப்புல இருந்து வெளியே வந்துடும். அதனால நமக்கு என்ன இருக்காது?
கவலை இருக்காது. ஐயோ இது எனக்கு கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு ஏக்கம் இருக்காது இல்லையா? சோ இது வந்து எல்லா ஜீவராசிகள், நீ பிரம்மாவா இரு, எறும்பா இருந்து உனக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்கிறான்ற ஒரு கான்செப்டுக்கு வந்துடுறான். ஓகேவா? சோ அவன் வந்து தூய பக்தி அவனால சீக்கிரம் அடைய முடியும். நம்ம பக்தி பண்ண பண்ண என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் முக்தி வந்து நமக்கு வந்துடும். முக்தி ஒரு பக்தனோட வீட்டுல வந்து முக்தி வந்து காத்துட்டு இருக்குமா, நான் முக்தி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பக்தன் வந்து முக்தியை பத்தி சட்டையே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய எண்ணங்கள்ல என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நான் கடவுளுக்கு தான் சேவை செய்யணும், அந்த மாதிரி மனசு இருக்கும் அவனுக்கு. முக்தி மேல நிறைய பேர் பாத்தீங்கன்னா முக்தி வேணும்னு முயற்சி பண்ணுவான். ஆனா பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்ற மாதிரி பக்தி பண்ணா ஒரு ஃப்ரீ ப்ராடக்ட் என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு முக்தி கிடைக்குது. தனியா போயிட்டு நம்ம முக்தி பண்ண முக்தியை உட்காந்துட்டு தயார்படுத்திக்கணும்ன்றது அவசியம் இல்லை. மத்தாஜி இந்த படிங்க மத்தாஜி, கமலா Yes, மத்தாஜி. Mataji. Patya mam abhijanati yavan yasyasmi tatpatah tato mam tatpato jnata vishate tat anantaram. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு ஒருத்தங்க படிங்க. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை படிங்க மாதாஜி. கண்டினியூ. நீங்க படிங்க. யாரும் படிக்கலன்னு நான் படிச்சேன். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான அறிவை அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ கடவுளுடைய திருநாட்டுக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி தொண்டால் மட்டுமே முடியும். பக்தி பண்ணணும் இல்லையா? சோ இப்ப நம்ம ஒரு பார்க்கோ ஒரு சினிமா தியேட்டருக்கோ உள்ள போனோம்னா நம்மள விடுறாங்களா? என்ன செக் பண்றாங்க? என்ட்ரன்ஸ் டிக்கெட் வேணும் மாதாஜி. என்ட்ரன்ஸ்ல டிக்கெட் செக் பண்ணி ஏதாவது உள்ள அனுப்புவாங்க. நம்ம உள்ள நுழைஞ்சிட்டா கூட நடுவுல ஒருத்தர் இந்த கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போனோம்னா நமக்கு ஒண்ணே ஒண்ணு, இல்லப்பா என் கையில காசு இருக்கு, நான் குடுக்குறேன், என்னை அமுச்சுக்கோங்க, என்னை கூப்பிட்டுக்கோங்கன்னா அதெல்லாம் ஒண்ணுமே வேலைக்கே ஆகாது. நான் இந்த பதவியில இருக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணாதான் நம்மளால வந்து உள்ள நுழைய முடியும். எந்த ஒரு இங்க எல்லாம் பண்ற மாதிரி எந்த வேலையும் வச்சு அங்க போகவே முடியாது. ஓகேவா? என்ட்ரன்ஸ்லயே இருக்கும். நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோன்றத வந்து தெரிஞ்சுப்பாங்க அவங்க இல்லையா? சோ ஒருத்தன் வந்து இந்த பௌதிக பொருட்கள்ல இருந்து நம்மள வந்து உயர்த்திக்கணும். அந்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நான் யாருன்ற உணர்றது, செல்ஃப் ரியலைசேஷன் ஸ்டேஜ்னு சொல்றோம் இல்லையா? தன்னை உணர்தல், பிரம்ம பூதா நிலை. ஓகேவா? சோ அதுக்கு பிறகு அவன் என்ன பண்ணணும்னா பக்தி பண்ணணும். பக்தி பண்றது எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் கீர்த்தனம், அதாவது கேட்கணும். கடவுளை வந்து ஃபர்ஸ்ட் காது மூலமா தான் பார்க்க முடியும். ஓகே, வேதங்களை சொல்லி படிச்சா கடவுளை வந்து பார்க்க முடியும். அப்படி பார்த்தாதான் நம்மளால வந்து பக்தி பண்ணி முன்னேற முடியும். ஓகேங்களா? சோ பக்தின்றது இம்பார்ட்டன்ட். மாதாஜி, கமலா மாதாஜி. Yes, sarva karmanyaphi sada kurvano मद्व्यपाश्रयः मत्प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. என்னோட பக்தி எந்த விதமான செயல்களை செஞ்சுட்டு இருந்தாலும் அவன் வந்து என்ன இருக்கு எப்படி இருக்கான்? எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்புல தான் இருக்கிறான். அவன் கண்டிப்பா என்னுடைய நித்திய இடமான கோலோக்களை விழுந்தாகணும். அது என்னைக்குமே அழியாத இடம். இந்த உலகம் கூட அழியும், ஆனா அந்த இடம் வந்து அழியவே அழியாது. கோலோக்குல விருந்தாவனம், வைகுந்தம் எல்லாம் வந்து அழியாது. நம்ம இந்த பூமி தாமத்துல இருக்கோம், அது வந்து அழியக்கூடியது. அவன் அங்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இத வந்து எப்படின்னா கடவுள் வந்து தன்னுடைய பக்தனை என்னப்பா எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். ஒரு தாய் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அடுப்பாண்ட தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஹால்ல வந்து கொஞ்சம் சாமானெல்லாம் போட்டுட்டு குழந்தைய விளையாட சொல்லி உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா மனசெல்லாம் எங்க இருக்கும் அவங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. குழந்தை மேல இருக்கும். குழந்தை மேலதான் இருக்கும். கரெக்ட் மாதாஜி, சூப்பர். அது மாதிரிதான் கடவுள். ஏன்னா அந்த அம்மா வந்து எக்ஸ்பர்ட் ஆயிட்டு இருப்பாங்க.
சமைக்கிறது, காய்கறி கட் பண்றதுக்கு அதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ அளவுக்கு அவங்க வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்கிறதுனால கான்சென்ட்ரேஷன் தேவையில்ல. பட் நடுவுல என்ன பண்ணுவாங்க, வந்து எட்டி பார்ப்பாங்க. மனசுல அததான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சத்தத்த வச்சுட்டு அத வந்து என்ன பண்ணுதுன்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இல்லையா? அது மாரி கடவுள் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பக்தனுக்கு வந்து பாதுகாப்பு குடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ கடவுள் ஒருத்தர் தான். பட் எல்லா ஜீவராசிகள் மேலயும் அன்பா இருக்காருன்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஓகே. அவர் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, என் மேல பக்தி பண்ணி என்னுடைய நித்திய லோகத்துக்கு வந்துடு. ஓகே. அவர் ரொம்ப ரொம்ப கருணையானவர். நம்ம தான் அவர் கருணையை புரிஞ்சுக்க முடியறதில்ல. ஓகேவா? ஸோ அவர் தான் அதுதான் சொல்றார். என்ன சொல்றாரு? சர்வ கர்மான் எபி ஸ்தா கூர்வனோ மத் வியாபாஷ்ராய மத் பிரசாத் மத்பர சாத்தாத் அவாப்னோதி சாஸ்வதம். சாஸ்வதம் பதம் அவ்வியம். சாஸ்வதம்னா என்ன? நித்தியமா இருக்குது. இல்லையா? அவ்வியம் அழிவே இல்லாத என்னுடைய இடத்துக்கு வா. அதுக்கு நீ என்ன பண்ணு? பக்தி பண்ணணும். அவருடைய பாதுகாப்புல இருக்கிறான் பக்தன். எப்படி ஒரு குழந்தைய வந்து அம்மா வந்து பத்திரமா பாத்துக்குமோ இல்லையா? மார்க்கெட்டுக்கு போனா கூட கையை பிடிச்சிட்டு தான் போவாங்க. இல்லையா? அது மாதிரி கடவுள் வந்து தன்னுடைய பக்தனை வந்து பாதுகாக்கிறாரு. ஸோ நம்ம பக்தி பண்ணி நம்ம குரு ஆச்சாரியர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஒழுக்கமா வாழ்ந்து கடவுளுடைய திருநாட்டுக்கு போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. மச்சித்த சர்வதுர்காணி மத்பிரசாதாத் தரிஷ்யசி அத சேத்வம் அஹங்காரான் ஸ்ரோஸ்யசி வினக்ஷ்யசி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னை பற்றிய உணர்வுல நீ நிலை பற்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடைய கருணை மூலமா நீ கட்டுண்ட வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க இல்லையா? அதுல இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் வந்து நம்ம பக்தி பண்ண தடைகள் இருக்கும். ஆனா கடவுளுடைய அனுகிரகத்தால அந்த தடைகள் எல்லாம் வந்து நம்ம தாண்டி விடலாம். ஓகேவா? தடைகளும் படிகட்களா ஆக்கி கொள்ளலாம். யாரோட துணை கொண்டு? குரு அண்ட் கிருஷ்ணருடைய கருணை கொண்டு. இல்லையா? அத வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அகங்காரம் இல்லாம நான் சொல்றத மாத்திரம் நீ செய்யணும். இல்லையா? நான் சொல்றது மாத்திரம் நீ செஞ்சா உனக்கு நன்மை அடையும். இல்ல நான் சொல்றத நீ கேட்க மாட்டேன்னு நீ என்ன சொல்றாரு பாருங்க. நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். அவரே சொல்லிட்டார். இதுவரை எங்கேயாவது அங்க சொல்லியிருக்காரா? இப்ப சொல்றார். நீ வந்து இதை செய்யலைன்னா நீ அழிஞ்சிடுவ. இதை பண்ணியன்னா நீ என்கிட்ட வருவ அப்படின்னு அவரே கிளியரா சொல்றார். ஏன்னா கடவுள் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் உற்ற நண்பனா இருக்கிறார். இல்லையா? அதனால அவரை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் 24 மணி நேரமும் அவரை யோசிக்கணும். அவரை வந்து சிந்தனையில நம்ம எடுத்துட்டு வரணும். இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இப்ப சொல்றாரு, ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இந்திரியத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழு முதற் கடவுள் வழி நடத்துகின்றார். சோ என்ன சொல்றாரு? உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா தான் வந்து வழி நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ நம்ம எடுக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து கரெக்டா இருக்கணும். இல்லையா? ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷு திஷ்டதி. சோ எல்லாருடைய இதயத்திலும் வந்து பரமாத்மா இருக்காரு. அவர் தான் வந்து வழி நடத்துறார். ஏன்னா நம்ம ஒரு செயலை செய்யணும்னா 5 பேருக்கு தேவைன்றத நம்ம பார்த்தோம். இல்லையா? சோ அதனால நமக்கு நம்ம அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் நமக்கு நன்மையை தான் அளிப்பார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைய முடியும். சோ நம்ம அவர்கிட்ட தைரியமா சரணாகதி அடையலாம். என்ன கிடைக்கும் நமக்கு? ஒண்ணு அமைதி கிடைக்கும், உன்னதமான வாழ்க்கை வேணும். இல்லையா? யாருக்கு வேணும் இந்த பொறாமை போட்டி நிறைந்த வாழ்க்கையில, துக்கம் கொண்ட வாழ்க்கையில வந்து வாழ்றதுக்கு யாருக்கு ஆசை இருக்கு சொல்லுங்க? இல்லையா? இங்க வந்து நம்ம பிக்சர்ல பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிரதாப் ருத்ர மகாராஜா. இவர் வந்து ஒரிசா கூடிய அரசன். அரசன் என்ன பண்ணிட்டு இருக்காரு சொல்லுங்க? பெருக்கிட்டு இருக்காரு. இல்லையா? அந்த கடவுள் பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஜெகநாத். கிருஷ்ணருடைய பூரி ஜெகநாதனா? கரெக்ட் மாதாஜி, கரெக்ட். பூரி ஜெகநாத். இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்கள் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. இல்லையா? அந்த கண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கண்களுக்கெல்லாம் அந்த மூட் கண் ஹைலைட்ஸ்க்கு என்ன சொல்றது மாதாஜி தமிழ்ல? கண் திரை. புருவம் இல்ல. கண்ணை மூடி இமை மாதாஜி.
தேங்க்யூ பிரபு. இமை இருக்கு. அந்த கண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம தூங்குறதுக்கு ரெஸ்ட் எடுக்கும். ஆனா இவருடைய கண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, இமை இல்ல. இவர் பெயர் வந்து ஜெகந்நாத். இந்த அண்டத்துக்கு, இந்த யூனிவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நாதன் யாருன்னா இவர்தான். லார்ட் ஜெகந்நாத்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இவர் வந்து ரொம்ப ரொம்ப கருணையானவர். ம். நம்மளுடைய தந்தை இவர்தான். எல்லாருக்கும் ஆன்மீக தந்தை இவர்தான். ரொம்ப கருணையானவர். கொஞ்ச நேரம் கூட தூங்காம இந்த இமை இருந்தா ஒரு நிமிஷமாவது நம்ம கண்ணு துடிக்கும் இல்லையா? கண்ணு மூடும். ஆனா அது இல்லாம 24 மணி நேரம் கடவுள் வந்து மக்களை பாதுகாத்துட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ இவர் வந்து அந்த கோயில் கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் க்ளோஸ் ஆகும். அதுவும் எதுக்கு க்ளோஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த சமயத்துல தேவர்கள் வந்து கலந்துரை பண்ணுவாங்கன்றதுக்கோசம், அந்த ஐதீகத்துக்கோசம் 2 மணி நேரம் அந்த கோயில மூடுறாங்க. மித்த டைம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திறந்து தான் இருக்கும். இது ஒரு புண்ணிய கஷேத்திரம், எல்லாரும் போகணும். ஓகேங்களா? நம்ம ஊர்ல வந்து நம்ம தேர் வரும் இல்லையா? நம்ம தேர் வரும்போது என்ன பண்றோம்? தெரு பெருக்கி கோலம் போட்டு வைக்கிறோம். அது மாதிரி கடவுள் வராருன்றதுக்கோசம் அரசர் வந்து பாத்தீங்க, ஒரு கட்டளை இட்ட எத்தனையோ பேர் வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணுவார். ஆமாவா இல்லையா? ஆமாவா? ஹரே கிருஷ்ணா. ஆனா அவர் வந்து அதெல்லாம் பண்ணல. தன்னுடைய ஆடை, இந்த அரசனுடைய ட்ரெஸ் எப்படி இருக்கும் இல்லையா? கிரீடம் எல்லாம் வச்சுட்டு நிறைய தங்கம் போட்டுட்டு இருப்பாரு. அந்த ட்ரெஸ் எல்லாம் கலட்டிட்டு சிம்பிளா ஒரு ட்ரெஸ்ஸ வச்சுக்கிட்டு தங்க தொடப்பத்தை வச்சு கடவுளுக்கு முன்னாடி பெருக்கிறார். அப்ப தன்னை எவ்வளவு அளவுக்கு கீழே வச்சுக்கிறன்னு யோசிச்சு பாத்தீங்களா? தன்னை எவ்வளவு அளவுக்கு கடவுள் முன்னாடி சிறுமையா வச்சுக்கிறாரு, தன் சேவையை செய்யறார். நம்ம செய்வோமா அந்த நிலைமையில இருந்தா? செய்ய மாட்டோம் மாதாஜி. எல்லா 100 பேர் நம்மளுக்கு வேலைக்கு வச்சிருப்போம். ஹரே கிருஷ்ணா. அவர் அவ்வளவு அளவுக்கு உயர்ந்த பக்தர். நிறைய பேர் நம்ம ஹிஸ்டரியில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜனக மகாராஜா, பரீட்சித், யுதிஷ்ட மகாராஜா, இவங்கெல்லாம் வந்து தூய பக்தர்கள், சாதாரண மனிதர்கள் இல்ல. ஏன்னா சாதாரண மனிதன் வச்சு அவன் வந்து எப்படி சுகபோகத்தை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? சில பேர் அரசர்களை ராஜ ரிஷின்னு சொல்றோம். ரிஷி ராஜாவா இருந்தா கூட அவங்க ரிஷிகளா வந்து வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? சோ இவரெல்லாம் ஒரு சிறந்த பக்தர். ஓகே. இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளவு ஆசை. ஆனா சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சன்னியாசி எடுத்துக்கிட்டார். 24 வயசுல வந்து சன்னியாசம் எடுத்துக்கிட்டார். ஓகே. ஸோ 24 வயசு வரையும் தான் கிரகஸ்தரா இருந்தாரு. அதுக்கு அடுத்தது வந்து இளம் மனைவி, விதவையான தாய் எல்லாம் விட்டுட்டு லோகக்ஷேமத்துக்கோசம் சன்னியாசம் எடுத்தார். அவர் வந்து தான் நமக்கு இந்த சங்கீர்த்தன யக்ஞத்தை கொடுத்தார். இவரை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி கொள்கையில பிடிவாதமா இருந்தார். என்ன அதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் சன்னியாசி ஆன பிறகு இந்த 2 பேரை வந்து மீட் பண்ணக்கூடாது. பெண்கள், அப்புறம் வந்து செல்வம் யார்கிட்ட நிறைய இருக்கோ அவங்கள வந்து மீட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த தாக்கம் இவங்களுக்கு வந்துடும்னு சொல்லிட்டு அவங்க மீட் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ எவ்வளவோ ட்ரை பண்ணுவார். இவங்களுடைய மந்திரி எல்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணா கூட கடவுள் வந்து அவரை பார்க்கறதுக்கே ஒத்துக்கவே மாட்டார். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத யாத்திரை நடக்கும். ஓகேவா? ரத யாத்திரை நடக்கும்போது இவங்க ஜெகநாத், பலதேவ், சுபத்ரா மாதா எல்லாம் வருவாங்க ரத யாத்திரையில. ஓகேவா? ஸோ அப்போ வந்து இவரு வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி ரொம்ப டயர்டா இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஓகே. அந்த இடத்துக்கு போயிட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்ப சொல்லுவாங்க அவங்க மினிஸ்டர்ஸ் எல்லாம், நீ மாறு வேஷத்துல போ, ஒரு சாதாரண மனிதன் மாதிரி போ, அவருக்கு சேவை செய்யுன்னு சொல்லிட்டு. அவரு எல்லா ட்ரெஸ் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு ஒரு சாதாரண மனிதன் போல போவார். போயிட்டு அவருக்கு வந்து காலெல்லாம் அழுத்தி விடுவார். ஓகேவா? காலை அழுத்தி விட்டுட்டு அப்ப வந்து கீத கோவிந்தம் பாட்டு பாடுவார். ஓகேங்களா? அத பார்த்து கேட்டோனே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? நீ யாரு? எனக்கு இவ்ளோ பெரிய சேவை செஞ்ச. நீ பாடுன பாடல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கோபிகள் பத்தியும், கிருஷ்ணர் அந்த லீலைகள் பண்ணதும், கோபி ஸ்ரீகள் வந்து பார்த்தீங்கன்னா, சிறந்த பக்தர்கள். அவங்கள பத்தி பாடுனீங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆலிங்கனம் பண்ணிப்பார். யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தெல்லாம் படைச்ச கடவுளுக்கு தெரியாதா வந்திருக்கவன் வந்து அரசன்னு சொல்லிட்டு? ஆமாவா? இல்லையா? சொல்லுங்க. தெரியுமா? தெரியாதா அவருக்கு? தெரியும் மாதாஜி. கண்டிப்பாக தெரியும். தெரியும். வரும்போது இல்ல தெரியும். பட் இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு நாடகம் மாதிரி பண்ணுவார். நீ யாருன்னு எனக்கு தெரியல. பட் இந்த சேவை பண்ணேன்னு சொல்லிட்டு ஆலிங்கனம் பண்ணிப்பார். அந்த அரசனுடைய ஆசை என்ன? கடவுள அட்லீஸ்ட் நான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு.
இல்லையா? அப்போ போகும்போது என்ன பண்ணுவாரு, ஃபர்ஸ்ட் அவர் வந்து பார்க்க மாட்டேன்னு அனுப்பிச்சு விட்டுருவாரு. சரி பரவாயில்ல, நான் தான் வந்து போயிட்டு பார்க்கல, அட்லீஸ்ட் என் புள்ளையாவது அனுப்பிச்சு விடுறேன்னு சொல்லிட்டு புள்ளைய அனுப்பிச்சு வைப்பார். அப்ப என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, புள்ளைய வந்து ஆலிங்கனம் பண்ணிப்பார். அப்ப என்ன அர்த்தம்? தனக்கு பிடிச்சமான ஒரு செயலை பண்றோம்னா, அத வந்து அனுப்பிச்சவங்கள வந்து நம்ம ரெகக்னைஸ் பண்றோம்னு அர்த்தம். கரெக்ட்டா? ஹரே கிருஷ்ணா. கேட்டுதான் மாதாஜி. கேட்டுதான் கரெக்ட்டா? மாதாஜி. ஸோ அதுக்கு அடுத்தது இவரே போய் சேவை செய்யும்போது இவர் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். ஓகே. ஸோ கடவுள் வந்து அவ்வளோ அளவுக்கு அன்பு உள்ளவர் இல்லையா? தன்னோட பக்தர்களுக்கு எதுனாலும் செய்றார். ஓகே. ஸோ நம்மளும் எப்படி அரசர்கள், உயர்ந்த ஆத்மாக்கள்லாம் கடவுளுக்கு சேவை செஞ்சாங்களோ, அது மாதிரி நம்மளும் சேவை செய்யணும் இல்லையா? ம். இவ்வாறு இது ரகசியமானதைக் காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, ஓகே, நீ செய்ய விரும்புவதை செய். இப்ப என்ன சொல்லிட்டாரு? எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ப்பா. இப்ப உன் இஷ்டம். நீ எதை செய்றியோ அது செய். அ இதுதான் செய்யின்னு கிருஷ்ணர் சொல்லல. அத நல்லா பார்த்துங்க. இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, நீ செய்ய விரும்புவதை செய்யின்னு சொல்லிட்டார். ஓகேவா? நீ இத செய்யின்னே சொல்லல. ஓகேவா? சாய்ஸ் குடுத்துட்டாரு. இந்த பாயிண்ட் புரிஞ்சுச்சுங்களா எல்லாருக்கும்? புரியுது மாதாஜி. இல்லையா? சோ உனக்கு எது விருப்பமோ நீ அது செய்ப்பா அப்படின்றார். மாதாஜி படிக்கிறேன். ம். மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ணா. சோ யாராவது ஒருத்தர் டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து எனக்கு நீ க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா, அதனால உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றேன். என்ன இது? மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி சத்யம் தே. ஓகே. ஸோ என்ன சொல்றாரு? நீ எப்பொழுதும் என்னை பத்தி நினைச்சிட்டு இரு. ஸோ என்னை நினைச்சிட்டே இருந்தேன்னு என்ன ஆகும்? என்னுடைய பக்தனா ஆவ. என்ன வழிபாடு, உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பி. இது மாதிரி செஞ்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கோவேன், நீ என்கிட்ட வருவ. இது வந்து கேரண்டி. ஏன்னா நீ எனக்கு பிரியமானவனா இருக்கிற, இந்த சத்தியத்தை வந்து நான் உனக்கு அளிக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அர்ஜுனனுக்கு சொன்னாரு. இன்னைக்கு வந்து இந்த வார்த்தைகள் வந்து நமக்கு பொருந்துமா பொருந்தாதா? இது நம்ம எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா? மாதாஜி கண்டிப்பா நம்மளுக்கு தான் மாதாஜி சொல்றாரு. நம்மளும் அது மாதிரி செஞ்சா அந்த வார்த்தை நமக்கு கூட தான். ஓகேவா? ஓகே. ஸோ சத்தியம் பண்றேன் நான் உனக்கு, நீ கண்டிப்பா என்கிட்ட திரும்பி வருவ. ஸோ நம்மளும் வந்து கிருஷ்ணர் கிட்ட பிரியமா ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி தான் ஆரம்பிக்கும். அதுதான் எப்படி பண்ணணும்? என்ன பண்ணணும் அதுக்கு? சர்வசகலமா அவளை நினைச்சிட்டே இருக்கணும். அதுக்காகவே என்ன பண்ணணும்? கரெக்ட். அவரை நினைக்கணும், வாழணும். கரெக்ட். அப்புறம் முக்கியமா என்ன பண்ணணும்? நாம ஜெபம் பண்ணணும். ஹரி போல். சூப்பர். நாம ஜெபம் பண்ணணும். எல்லாரும் ஒரு முறை சொல்லலாமே இப்போ ஒரு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம்? சொல்லலாம் மாதாஜி. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 முறை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே. சோ அவரை பத்தி நினைக்கணும் இல்லையா? சோ அப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீ என்ன செஞ்சுட்டு இருந்தாலும், என்ன தர்மத்தை செஞ்சுட்டு இருந்தாலும் எல்லாத்தையும் திறந்துட்டு என்கிட்ட வந்து சரணடை. நான் வந்து என்ன பண்றேன், உன்னை எல்லா பாவ விளைவிலிருந்து விடுதலை செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. பயப்படாத. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ. என்கிட்ட வந்து சரணடைது. அகம் தோம் சர்வ பாப்பேபியோ. நீ என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. மோக்ஷிச்சாமி மா சுச்சக. உன்னை எல்லாத்துல இருந்து நான் விடுதலை பண்றேன். யார் சொல்லுவாங்க?
நீ வாழா, உன்னை பத்தி நான் உன்னை வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. யார் வீட்டுக்காவது ஒரு வேலைக்கு ஒரு நேரத்துக்கு போனாவே சாப்பாடு தண்ணி குடுக்குறாங்களான்றதே பெரிய விஷயம். ஆமாவா இல்லையா இந்த உலகத்துல? ஹரே ஆமா கிருஷ்ணா. மாதாஜி. இல்ல இவர் பாரு, நீ என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் சர்வ பாப்பேபியோ, எல்லா பாப்பத்தையும் உன்னில இருந்து உன்னை மோக்ஷியாமி, விடுதலை பண்றேன், நீ வா, பயப்படாதன்னு சொல்ற. யாராவது இப்படி நமக்கு சொல்றவங்க இருக்காங்களா? இல்ல மாதாஜி, வாய்ப்பே இல்லை மாதாஜி. வாய்ப்பே இல்லை. சூப்பர். சோ நம்ம எப்படி சரணடைனவர்கிட்ட அன்போடு நம்பிக்கையோட ஸ்ரத்த வேணும் நமக்கு அவர் மேல. ஸ்ரத்தையோட நம்ம வந்து அவர்கிட்ட சரணாகதியான நமக்கு தெரியும். படிப்படியா நம்ம பாவங்கள் விலகி நம்ம பக்தியில முன்னேறத நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையினுடைய சாராம்சம், கன்க்ளூஷன். ஓகேவா? நீ அவருக்கு என்ன சொல்றாரு, என்கிட்ட வந்து சரணடைப்பா, நான் பாத்துக்கிறேன் உன்னை, இல்லையா? அந்த நம்பிக்கையோட நம்ம போனோம் அவர்கிட்ட. மாதாஜி இதை படிங்க ஸ்லோகம். इदं तेन तपस्काय न भक्ताय कदाचन न चाशुश्रूषवे वाच्यं न च मां योऽभ्य सूयते. हरे कृष्ण. இதெல்லாம் சொல்லிட்டாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு பாருப்பா, இந்த ரகசியமான ஞானத்தை வந்து தவம் இல்லாதவங்களுக்கும் பக்தி இல்லாதவங்களுக்கும் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இல்லாதவங்களுக்கும் நீ பொறாமை, என் மேல பொறாமை இருக்கவங்களுக்கு போயிட்டு ஒரு நாளும் சொல்லாதன்னு சொல்றாரு. யாருக்கு சொல்லணும்னு சொல்றாரு, யாருக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்புகின்றான். ஓகே, யார் இதை ஒருத்தவங்களுக்கு சொல்றாங்களோ அவங்க வந்து என்ன ஆறாங்க, அவங்களுக்கு பலன் என்ன? ஹரே கிருஷ்ணா. இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். ஓகேவா? சோ இந்த ரகசியத்தை வந்து கிருஷ்ணரை பத்தி யார் ஒருத்தவங்களுக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது? அவருடைய திருநாட்டிற்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அவனை விட எனக்கு மிக பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை பிரியமானவராக யாரும் இருக்க முடியாது. சோ யார் வந்து கிருஷ்ணரை பத்தி எல்லாருக்கும் சொல்லி பிரச்சாரம் பண்றாங்களோ அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் ஒண்ணு. அப்புறம் அவங்க அவருடைய லோகத்துக்கு போறாங்கன்றத தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேவா? சோ அட்லீஸ்ட் இந்த பெனிஃபிட் கோசமாவது நம்ம எல்லாருக்கும் கிருஷ்ணரை பத்தி சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லுவோம் மாதாஜி. சொல்லலாம் மாதாஜி. இல்லையா? நம்ம இந்த லிங்கை ஷேர் பண்ணலாம், நம்ம கிளாஸ் லிங்க் இல்லையா? அவங்களால கிளாஸுக்கு இந்த டைம்க்கு வர முடியலன்னா அட்லீஸ்ட் நம்ம யூடியூப் லிங்க் இருக்கு இல்லையா, இதை கேளுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஷேர் பண்ணலாம் இல்லையா? பண்ணலாமா அட்லீஸ்ட் அத? அப்ப நினைப்பாரு கண்டிப்பா. நம்ம பண்ணலாம் லிங்க் மாதாஜி. ஷேர் பண்ணி அவங்க பக்தியில வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் பார்ப்பாங்க. ஓகே, இது பிரபாகரன் பிரபு அமிச்சாங்க, இவங்க ராஜேஸ்வரி மாதாஜி அமிச்சாங்க, தாரணி மாதாஜி அமிச்சாங்க, கிருஷ்ணமூர்த்தி பிரபு அமிச்சாரு, அருள் பிரகாஷ் பிரபு இவங்களுக்கு வந்து அமிச்சிட்டோம், இதனால இவங்க பக்தனை ஆனாங்கன்னு சொல்லிட்டு உங்க அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் உங்களுக்கு வந்து விழும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று அறிவிக்கின்றேன். மத்த ஸ்லோகம் படிங்க. अत्येष्यते जय इमं धर्म्यं संवादम् आवयोः ज्ञानयज्ञेन तेनाहम् इष्टस्यामिति मे मतिः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இது வந்து அவருக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடல் வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது. ஓகேவா? சோ யார் இதை கத்துக்கிட்டு தன்னுடைய அறிவால் என்ன வழிபடுறானோ அவன் வந்து என்னாரா அவரை வழிபடுறது வந்து தான் பெரிய அல்டிமேட் திங். ஏன்னா பல இங்க தேவர்களை வழிபாட விட்டுட்டு அவரை வழிபடுறது தான் வந்து சிறந்தது இல்லையா? அவன் அவனுடைய புத்தியால என்ன வழிபடுறான்னு சொல்லிட்டு அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றான். மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமை இல்லாமல் யார் ஒருவன் கேட்கிறானோ, ஓகே, அவனுக்கு என்ன நன்மை கிடைக்குது, சொல்றவனுக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னு சொன்னாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறவங்க நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றார். ஓகேவா? சோ இது சொல்றதுனால நன்மை கிடைக்குது, கேட்கறதுனால நன்மை கிடைக்குது. கேட்கறதுனால நம்ம எங்க போறோம்? புண்ணியங்கள் இல்லாத பாவங்கள் இல்லாத புண்ணிய மனிதர்கள், புண்ணியம் செய்த வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா,
உயர்ந்த லோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். மங்களகரமான லோகத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்றார். அர்ஜுனன் இப்போ வந்து பதில் சொல்றார். இது வரையும் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டா உன் இஷ்டப்பா அப்படின்னு சொன்னார் இல்லையா. இப்போ எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க. எனது அன்பு அர்ஜுனரே, வீழ்ச்சி அடையாதவரே, அதனால எனது மயக்கம் இப்போ வந்து நீங்கிடுச்சு. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல என்ன சொன்னாரு, எனக்கு குழப்பமா இருக்குது, கை கால் நடுங்குது, காண்டிபம் வில்லெல்லாம் கீழே போயிடுச்சுன்னு பார்த்தோம். இப்ப என்ன சொல்றாரு, என் மயக்கம்லாம் தெளிஞ்சிருச்சு. ஓகேவா, உங்களுடைய கருணையால எனது நினைவை மீண்டும் பெற்று விட்டேன். இவ்வளவு நேரம் சென்டிமெண்டோட வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்ப நீங்க சொன்னதால எனக்கு என்ன ஆச்சு, என்னோட நினைவு வந்துடுச்சு, எனது சந்தேகங்கள்லாம் போயிடுச்சு, நான் வந்து உறுதியோடு இருக்கிறேன், உங்களுடைய உபதேசங்கள் படி நான் செயல்படுறேன்னு சொல்லிட்டு செய்யறதுக்கு தயாராகவும் இருக்கிறேன்னு சொல்றார். ஓகேவா, நீங்க தயாரா? இருக்க மாதாஜி. ஹரிபோல், அதுதான் வேணும் இல்லையா. சோ சஞ்சய் இதெல்லாம் நடந்துச்சு. இப்ப சஞ்சயன் என்ன பேசுறாரு, இது மாதிரி கிருஷ்ணர் அர்ஜுனன் 2 பேரும் பாருங்க மகாத்மாக்கள் சொல்றாங்க. இல்ல உரையாடலை நான் கேட்டேன், அதை கேட்டதுனால அவருக்கு என்ன, என் உடம்புல வந்து மயிர் கூச்சம் எரியுது அப்படின்றார். வியாசரின் கருணையினால்தான் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். இவரும் பாருங்க சஞ்சயன் எவ்வளவு ஒரு பக்குவமானவர்ன்றது தெரிஞ்சுக்கலாம். வியாசருடைய கருணையாலதான் எனக்கு இது கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பக்குவம் அவருக்கு இருக்கு இல்லையா. என்னால நான் பார்த்தேன், நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்லாம் சொல்றேன். வியாசர் என்னுடைய குருவின் கருணையாலதான் இது எனக்கு கிடைச்சிச்சு. இந்த 2 பேர் உயர்ந்த ஆத்மாக்கள் பேசினதை நான் கேட்டேன், எனக்கு மயிர் கூச்சி எரிஞ்சிச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. இருங்க மாதாஜி, 78 படிங்க மாதாஜி, முடிச்சுக்கலாம். यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीविजयो भूतिर् ध्रुवा नीतिर्मतिर्मम. हरे कृष्ण. சோ இது வந்து கடைசியா சஞ்சயனுடைய வார்த்தைகள் என்ன சொல்றாரு, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ. ஓகே, எங்கெல்லாம் வந்து இது யாராவது மொழிபெயர்ப்பு படிங்க, நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ, அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ, எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காரோ அதுதான் அதனுடைய பொருள். எத்திர பார்த்தோ தனுர்தரா, எங்கெல்லாம் வந்து உன்னதமான வில்லாளி, பார்த்தோ தனுர்தரா, சிறந்த வில்லாளி யாரு, அர்ஜுனன், அங்க 2 பேர் இருக்காங்களோ, தத்ர ஸ்ரீர் விஜயோ புதி, அதாவது என்னென்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, 2 பேர் இருக்க இடத்துல ஸ்ரீ, அந்த 3வது வரியில பாருங்க, ஸ்ரீன்னா செல்வ வளங்கள், விஜயோ வெற்றி, பூதீர் அங்க ஒரு சக்தி, ஓகே, பவர், துருவ நிதிர் மதிர் மம, கண்டிப்பா அங்க வந்து என்ன கிடைக்கும், நியாயம் நீதி, மதிர் மம, இது வந்து என்னுடைய அபிப்பிராயம் சொல்றார். சோ எங்கெல்லாம் யோகேஸ்வரனான கிருஷ்ணர் இருக்கிறாரோ, அர்ஜுனன் இருக்காங்களோ, அங்க என்னென்ன கிடைக்கும், நான் ஒண்ணு வந்து செல்வ வளங்கள், ஸ்ரீனா என்ன, மங்களம், லக்ஷ்மி தாயை குறிக்குது இல்லையா, ஸ்ரீ செல்வ வளங்கள், விஜயோ வெற்றி, பூதீர்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர், வலிமை, ஓகேவா, வலிமை இருக்கும், அசாதாரணமான வலிமைன்னு சொல்றாங்க பாருங்க, நிதிர் நியாயம் இருக்கும். இது என்னுடைய அபிப்பிராயம் சொல்லிட்டு யார் சொல்றது, சஞ்சயன் சொல்றார். ஓகேங்களா. சோ அதனால நம்ம யார் பக்கம் இருக்கணும், யாரோட சேர்ந்து இருக்கணும் சொல்லுங்க. யாரோட இருக்கணும், கிருஷ்ணர் பக்கம் இருக்கணும் இல்லையா, ஆமாவா இல்லையா. இப்ப அர்ஜுனன் கிருஷ்ணரோட இருந்ததுனால அவங்களுக்கு இவ்வளவு அளவுக்கு நன்மை நடந்துச்சு, நம்மளும் கிருஷ்ணர் பக்கம் இருக்கலாம். ஓகேங்களா. மாதாஜி இதை முடிச்சுங்க மாதாஜி. श्रीमद् भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे मोक्षसंन्यासयोगो नाम अष्टादशोऽध्यायः. हरि ओम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து
18 அத்தியாயங்கள் முடிச்சிட்டோம். நம்ம நாளையிலேருந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, லெவல் 2க்கு போகலாம். ஓகேங்களா? அந்த லெவல் 2 வந்து பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. ஓகே. லெவல் 2 வந்து அது வந்து டிவிஷன் பண்ணி எடுக்க போறாங்க. ஓகேங்களா? முதல் 6 அத்தியாயம் ஒருத்தவங்க. ஓகே. ஸோ அது மாதிரி இந்த லெவல் 2 நம்ம முடிக்கலாம். இன் டெப்த்தா வந்து நம்ம படிக்க போறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க மாதாஜி கிட்ட பெயர் கொடுத்துட்டீங்களா? சாட்ல ஷேர் பண்ணுங்களா? யாருக்கெல்லாம் குடுக்குற பண்றாடோ ப்ளீஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம். நான் பேர் எழுதிக்கிறேன் எல்லாரோடையும். அந்த சாட்ல போட்டு விட்டுடுங்களா ப்ளீஸ். மாதாஜி நோட் பண்ணிப்பாங்க. கொஞ்சம் ப்ளீஸ் போட்டுவிட்டு நான் மேடம் நோட் பண்ணிடுறேன் ப்ளீஸ். ராஜேஸ்வரி மாதாஜி பிரபாகர பிரபு தான் கொடுத்துருக்காங்க. பாக்கி எல்லாம் நீங்க எல்லாம் வந்து இது குயிஸ் எல்லாம் அட்டன் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? சர்டிபிகேட் இன்னும் கொஞ்ச நாள் அது எப்ப குடுக்குறாங்கன்னு என்கொயரி பண்ணி சொல்லிடுங்க மாதாஜி. சொல்லிடுறேன். அது அதுல போட்டுக்கு நான் திருப்பி அதை அனுப்பிச்சுடுறேன் உங்களுக்கு. ஓகே ராஜேஸ்வரி மாதாஜி உங்களுக்கு. ஸோ இந்த 18வது அத்தியாயத்தை படிச்ச பலன் என்னன்றது பாத்தீங்கன்னா, இந்திரனுக்கு ஒப்பான பதவி கிடைக்கும். ஓகேவா? கொடுத்துருவோட பேர் கொடுத்துருங்க ப்ளீஸ். டைரக்டும் போட்டா கூட போதும். ஓகே ஃபைன், தேங்க்யூ. ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு 4 வரி இருக்கு, அதை படிக்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. விஷ்ணு தூதர்கள் சூரியனை ஒத்த தேஜஸுடைய ஒருவனை இந்திரனிடம் கூட்டி சென்று, இவர் சில காலம் இந்திரனாக இங்கு உன் சிங்காசனத்தில் இருந்து ஆழ்வான் என்றதும், இந்திரன் மகாவிஷ்ணுவிடம் சென்று என்ன இந்த விந்தை என்று கேட்க, அதற்கு திருமால் இவன் கீதையின் 18வது அத்தியாயத்தில் வெறும் 5 ஸ்லோகங்களை மட்டும் தினமும் பாராயணம் செய்து வந்தான். அதற்காகத்தான் இந்த இந்திர பதவி என்றார் திருமால். வெறும் 5 ஸ்லோகங்களுக்கு இத்தகைய பதவி கிடைத்தது என்றால் அத்தியாயம் முழுவதையும் பாராயணம் செய்தால் சொல்லவா வேண்டும். புரிஞ்சுச்சுங்களா? ஒருத்தர் வந்து பகவத்கீதை 18வது அத்தியாயத்துல வெறும் 5 ஸ்லோகம் படிக்கிற டெய்லி. ஓகேவா? படிச்சுட்டு தான் இறந்த பிறகு மேல போகும்போது என்ன ஆச்சு, பகவான் கிருஷ்ண கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஓகே. அவரு என்ன சொல்றாரு, நீங்க போயிட்டு இந்திரன் பதவியில உட்கார வைங்கன்னு சொல்றாரு. இந்திரனுக்கு என்னடா என்னோட பதவியில வந்து உட்கார வைக்கிறீங்களே, என்ன இது அநியாயம்னு கேக்குறாரு. இல்லப்பா, அதுக்கு விஷ்ணுவே பதில் சொல்றாரு, இவன் டெய்லி பகவத்கீதையில 5 ஸ்லோகம் படிச்சிருக்கான். அப்பனா 5 ஸ்லோகம் படிச்சாவே நமக்கு என்ன பதவி கிடைக்குது? வாய்ஸ் கிளியரா கேட்கல. இந்திரனுக்கு நிகரான பதவி. அப்ப யோசிச்சு பாருங்க, மித்த ஸ்லோகங்கள்லாம் இந்த அத்தியாயத்துல படிச்சு நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு, இல்லையா? இல்லையா? சோ அதுதான் மகிமை இதனோட இது படிக்கிறதுனால. ஓகேவா? சோ இத மனசுல வச்சுக்கிட்டு நம்ம பகவத்கீதையோட எப்பவுமே நாமஸ்மரணம் உச்சாரம் பண்ணிட்டு நம்ம வாழணும். சரிங்களா? சோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருபேஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் की जय. गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे हरि हरि बोल. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Thank you. நம்ம மறுபடியும் தேவி மாதாஜி, யாரெல்லாம் சார்? தாரிணி தேவி மாதாஜி, வசந்தி சிவா, ரமேயா தேவி மாதாஜி, சந்தானம் பிரபுஜி ஜாயின் பண்றேன். மாதாஜி என் பேர் எழுதிட்டுங்க மாதாஜி. நீங்க எனக்கு சாட் பண்ண முடியல, மெசேஜ் பண்ண முடியல. தாரணி தேவி. சரி நான் ஓகே, நான் நோ ப்ராப்ளம். அப்படியா? ரமேயா தேவி மாதாஜி, ரமேயா தேவி மாதாஜி நீங்க ஜாயின் பண்றடா. சந்தானம் பிரபுஜி 5 பேர் தான் கூட்டிருக்காரு. சந்தானம் பிரபுஜி சாம்சங் பிரபுஜியா மாதாஜியா தெரியலையே, உங்க பேர் சொல்ல முடியுமா ப்ளீஸ்? சாம்சங் பிரபுஜியா மாதாஜியா? வசந்த் சிவா மாதாஜி நீங்க ஜாயின் பண்றடா, கன்ஃபார்ம் பண்ணுங்க ப்ளீஸ். வசந்த் சிவா மாதாஜி
ஹேண்ட் ரைட் பண்ணாலும் பரவாயில்ல. சரி, ஜஸ்ட் L2 போடுங்க அட்லீஸ்ட் உங்கள்ட்ட இருந்து. ஓகே, மாதாஜி நாளைக்கு இதே வச்சுடலாமா? மாதாஜி. 5:30 நாளையிலிருந்து கிளாஸ் ஸ்டார்ட்டா? L2 நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது மாதாஜி. இதே சேம் டைமிங் மாதாஜி? இதே டைம் இதே லிங்க். அப்புறம் இதே ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஓகே மாதாஜி. நான் போட்டுட்டுமா மாதாஜி? இதுல போஸ்ட் பண்ணிட்டுமா? L2 will start from tomorrow. போடுங்க மாதாஜி, போடுங்க. அதான் பாக்குறேன். எஸ், சேம் டைம் சேம் லிங்க்னு போட்டுறேன், அவ்வளவுதான். ஓகே அவங்களும் இந்த மாதாஜி வேற ஒன்னும் போட வேண்டாம். ஒன்னும் சந்தான பிரபுஜி சொல்லல, வசந்த் சிவா, சாம்சங் பிரபுஜி மாதாஜி தெரியவே மாட்டேங்குது. ஓகே, ஃபைன். ஓகே மாதாஜி. Okay. Thank you, Mataji. Thank you, Prabhuji. Hare Krishna.